Rama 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 Janaki Kanta Smaranam Jaya Rama Rama Pranam Parvati Padaye Har Har Mahadeva Parvata Sada Govinda Nama Sankirtanam Govinda Govinda Gula Kundalika Varade Hari Vithal Jaya Anjaneya Murti Krishna Jaya Sankir Swamina Jaya Govinda Madhava Gopala Keshava Govinda Madhava Gopala Keshava Govinda Madhava Gopala Keshava Hey, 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 h
Jana Shyama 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 Radhe Govinda Jana Shyama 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 Radhe Govinda Sarvatra Govinda Nama Sankirtanam Govinda Govinda Kashaya Danta Karakati Vibhu Kashaye Dante Karakati Vibhushitanga Vairagya Bhagya Nithaye Vairagya Bhagya Jalate Karunanite Bodhendra Karunanite Bhagya Jalate Vairagya Bhagya Jalate Karunanite Bodhendra Kupapatitasya Samakulasya Bodhendra Deva Bodhendra Deva Mama Devi Karavalambam Deva Yasya Smarana Matrena Nama Bhakti Pradayate Yasya Smarana Matrena Nama Bhakti Pradayate Tannamami yadi sreshtam Tannamami yadi sreshtam Bodhendram jagatam guru Jagatam Guru Bodhendram Jagatam Guru Bodhendram Jagatam Guru Bhagavata Amrita Varshane Chatura Bhagavata Amrita Varshane Chatura Bhagavata Amrita Varshane Chatura Bhagavata Amrita Varshane Chatura Bhagavata Varshane Chatura Bhagavata Amrita Varshane Chatura Bhagavata Amrita Varshane Chatura Bhagavata Amrita Varshane Chatura Yatindra
स्वागतम सद्गुरु नाथ स्वागतम स्वागतम सद्गुरु नाथ स्वागतम स्वागतम नमः गुरु नाथ स्वागतम स्वागतम नमः गुरु नाथ दुष्टर संसार सागर पतिते दुष्टर संसार सागर पतित जनेषु करुणया भगवन्नाम पतित जनेषु करुणया भगवन्नाम अवलम्बनं इति सकलागम अवलम्बनं इति सकलागम स्वागतम स्वागतम सद्गुरु नाथ स्वागतम स्वागतम मम गुरु नाथ योग याग व्रत तीर्थ क्षेत्र योग याग व्रत तीर्थ क्षेत्र ओम प्रमुख ओम प्रमुख धर्मैः श्री हरि नाम कीर्तनं एव श्री हरि नाम कीर्तनं कलि संतरणं इति वदसि कलि संतरणं इति वदसि स्वागतं स्वागतं सद्गुरु नाथ स्वागतं स्वागतं मम गुरु नाथ दण्ड कमण्डलं काषाय अम्बर दण्ड कमण्डलो काषाय अम्बर शोभित दिव्य सुन्दर रूपा शोभित दिव्य सुन्दर रूपा कमल विलोचन करुणा विचना कमल विलोचन करुणा वीक्षण कमल विलोचन करुणा वीक्षण कमल विलोचन करुणा वीक्षण करुणा वीक्षण करुणा वीक्षण पोषित प्रेमिक पूजित पाद पोषित प्रेमिक पूजित पाद स्वागतम स्वागतम सद्गुरु नाथ स्वागतम स्वागतम मम गुरु सद्गुरु गोपाल सद्गुरु गोविंद सद्गुरु गोपाल सद्गुरु गोविंद पुरवास गोविंद सद्गुरु गोविंद पुरवास गोविंद सद्गुरु श्री राम नाम रुचि गगि में सद्गुरु श्री राम नाम रुचि गगि में सद्गुरु गोविंद पुरवास गोविंद सद्गुरु गोविंद पुरवास गोविंद सद्गुरु गंगाधर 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 गंगा
أبار كرونا سندم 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 ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம் சந்திரசேகர குரும் பிரணமாமி சந்திரசேகர குரு சந்திரசேகர குரு சந்திரசேகர குரும் பிரணமாமி முதாம்பகம் பிரணமாமி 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 موغام بودر
పాడనవిదౌ దిర్యక దివు మారుదౌ వందే శంకర దేశిక క్రమజీశం శ్రీకామకోటీశ్వరం కామాక్షి కాలడియిల్ காலமெல்லாம் தவம் இருக்கும் காமாட்சி காலடியில் காலமெல்லாம் தவம் இருக்கும் காமாட்சி காலடியில் காலமெல்லாம் தவம் இருக்கும் காமாட்சி காலடியில் காலமெல்லாம் தவம் இருக்கும் காமகோட்டி కామకోటి పీఠ గురు చంద్రశేఖరేంద్ర గురు కామకోటి పీఠ గురు చంద్రశేఖరేంద్ర గురు కామకోటి పీఠ గురు చంద్రశేఖరేంద్ర గురు உலகமெல்லாம் தேடினாலும் சந்திரசேகரா உலகமெல்லாம் தேடினாலும் சந்திரசேகரா இந்த உலகம் எல்லாம் தேடினாலும் சந்திரசேகரா இந்த உலகம் எல்லாம் தேடினாலும் சந்திரசேகரா இனி உமை போல எங்கள் பாவம் எல்லாம் பறந்தோடுமே சந்திரசேகரா எங்கள் பாவம் எல்லாம் பறந்தோடுமே சந்திரசேகரா காமாட்சி காலடியில் காலம் எல்லாம் தவம் இருக்கும் காமகோட்டி பீடகுரோ சந்திரசேகரேந்திரகுரு எந்த பிறவி எடுத்தாலும் சந்திரசேகரா எந்த பிறவி எடுத்தாலும் சந்திரசேகரா உன்னை மறவாத வரம் அருள்வாய் சந்திரசேகரா உன்னை மறவாத வரம் அருள்வாய் சந்திரசேகரா எல்லை எல்லா கருணையினாலே சந்திரசேகரா எல்லோரையும் ஆட்கொள்வாயே சந்திரசேகரா
Sadguru ne ma ye ma ye ma ye Sadguru ne maaje aashirwaad deela Sadguru ne maaje aashirwaad deela Sadguru ne Sadguru ne maaje maaje maaje
Hey, buddy.
sat bhar sat satguru kripa har sat bhar sat satguru kripa piyo piyo pyare man nish din char piyo piyo pyare man nish din char anand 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 ki mera anand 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 ki mera anand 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 ki mera anand ananda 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 ki mera ananda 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 ki mera ananda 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 ki mera acho gavo radha krishna arana mera acho gavo radha krishna arana Radha Krishna, Radha Mira, Radha Krishna, Radha Mira, Radha Krishna, Radha Mira, Radha Krishna, Radha Mira, Radha Krishna, Radha Mira. Baru sat, Sadguru Kripam. Maja Guru Kripato Karuni. என்னுடைய குரு கிருபைய வாரி வழங்குறதுல அவருக்கு ஈடு அவர் இல்லை. இந்த கிருப்பையை எப்படி வழங்குறார் அப்படின்னா மான்சூன் மழை மாதிரி வழங்குறாராம். பரு சத பரு சத பரு சத சத்குரு கிருபாம். கிருப பிரவாகமா வெள்ளமா ஓடி வர ஆரம்பிச்சா தாங்க முடியாது. இருந்தாலும் குரு கிருப்பையை அப்பப்ப பக்குவமா வாரி வழங்குற அளவுக்கு மீறி வழங்க மாட்டார். ஏன்னா நம்மளால தாங்க முடியாதுன்னு தெரியும் அவருக்கு. வழங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். 25 வருஷமாக கோலாகலமாக ஒரு உற்சவம் நடக்கிறது அப்படின்னா அது குரு கிருப்பை வழங்குறதுனால தான். ரொம்ப சாமர்த்தியத்தினால இவன் நடக்காது. எவ்வளவு பாகவதா, எவ்வளவு அன்னதானம், எவ்வளவு ஜனங்க, இதெல்லாம் நம்ம சாமர்த்தியம் நினச்சிட்டா கொஞ்சம் பைத்தியகாரத்தனமாக தோணும். விக்னமில்லாமல் ஒரு காரியம் ரெண்டு தாட்டி நடக்கிறதே கஷ்டம். ஆரம்பிச்சுட்டு பாதியில் விட்டுருவா, ஒரு 5 வருஷம் பண்ணுவா, அப்புறம் சண்டை வந்துடும், கமிட்டி 3 பிரிஞ்சிடும், 4 பிரிஞ்சிடும், 5 பிரிஞ்சிடும், போட்டி உற்சவம் அப்படிலாம் இருக்கும். அப்படி இல்லாமல் 25 வருஷமாக ஒரே மகா கணபதி கோவிலில் ஒரு உற்சவம் நடக்கிறது அப்படின்னா மஜ குரு கிருபா தோ கருணி. என்னுடைய குரு கிருப்பையை வாதி வழங்கல வள்ளல் அவர் யாரும் மிஞ்ச முடியாது. துக்காமணி மணி ஆனந்த இந்த கிருப்பை கடைசி என்ன படம், கிருப்பை கிடைச்சா கிருப்பைகள் மிஞ்சிறது ஆனந்தம் தானே, வேறு என்ன வேணும் நமக்கு? எல்லாம் இருந்து ஆனந்தம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லையே. நிறைய பேர் ரொம்ப சௌகரியமாக இருக்கும், சௌகரியமாக இருக்க எல்லாரும் சௌக்கியமாக இருக்காளான்னு கேட்டால் தெரியாது. சௌகரியம்னா எல்லோரும் சொல்லலாம், கல்பாத்தியில் 4 பெட்ரூம் ஃப்ளாட்டு சௌகரியமாக இருக்கும், ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் 2-10 AC சௌகரியமாக இருக்கும், ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் நல்ல தேக்கு கட்டில் சௌரியமாக இருக்கும், இந்த தேக்கில் கட்டில் மேலே டியூரோஃப்ளக்ஸ் மெத்த அருமையான மெத்த அந்த மெத்த போட்டிருக்கும், சௌரியமாக இருக்கும், இது வரைக்கும் சௌரியமாக இருக்கும். இந்த மெத்தையில் ஏறி படுத்த உடனே தூக்கம் வந்தால் சௌக்கியமாக இருக்கும். ஏசி போட்டால் குளிர்றதுங்கிறான், நான் 30ல் வச்சா என் பொண்டாட்டி 26ல் வைங்கிறான், 26ல் வச்சா 32ல் வைங்கிற, மாற்றி மாற்றி ராத்திரி பூரா ஏசியை மாற்றி மாற்றி மாற்றிருந்தாருக்கும் தூக்கம் வரமாட்டேங்குது. 12 மணிக்கு தூங்குறோம், 4 மணிக்கெல்லாம் எழுந்துடுறோம். எவ்வளோ ராத்திரி பஜனைக்கு போனாலும் சரி, 12 மணிக்கு படுத்த காத்தால் 4 மணிக்கு மொழிப்பு வந்துடுது. அப்போ பகவான் பார்த்தான், நீ சௌரியமாக இருந்தால் சௌக்கியமாக இல்லை. ஆனால் பாலக்காடு ஸ்டேஷனில் ராத்திரி பூரா தூங்குறான், எவ்வளவு ட்ரெயின் போகிறது, எவ்வளவு கொசு கடிக்கிறது, எவ்வளவு சத்தம், 6:30 மணிக்கு பிச்சை எடுத்துட்டு 7 மணிக்கு அங்கே படுக்கிறவன் காத்தால 7 வரைக்கும் நிம்மதியாக தூங்குறான், 1,00,000 ட்ரெயின் வரட்டும், 1,00,000 கொசு கடிக்கட்டும், அவன் தூக்க கெட்டு போகிறது இல்லை. இப்போ அந்த பிச்சைக்காரனுக்கு பகவான் தூக்கத்தை கொடுத்துருக்கான், எனக்கு ஏக்கத்தை கொடுத்துருக்கான். ஏக்கம் இல்லாத சந்தோஷம் யாரால் கொடுக்க முடியும்னா மஜ குரு கிருபா தூக்கருணே. எந்த கிருப்பையை கொடுத்தா ஜென்மாபூரா நீ சௌக்கியமாக இருப்பியோ அதை மட்டும் கொடுப்பார். சௌகரியமாக இருக்க குரு கொடுக்க மாட்டேன், அதுக்கு குரு வேண்டாம். சௌகரியமாக இருக்கிறதுக்கு எல்லாம் பிஇ படித்து MBBS படித்து பிழைச்சா போதும், சௌக்கியமாக இருக்கணும் போது தான் குரு வேணும். அத்தனை குருமாரியும் தியானம் பண்ணிப்போம்.
جابون سكال سدغورو نات مغراجا كي جاي ادار تمي سنت ادار تمي سنت ادار تمي سنت Now
சாதுக்கள் அவதாரமானவர் அவாவாளுக்கு ஒரு குரு ஆனால் அடுத்தவாளுடைய குரு நம்மளை பொறுத்த வரைக்கும் சாது நம்மளுடைய குரு அடுத்தவாளுக்கு சாதுன்னு அர்த்தம் என்னோட குரு மட்டும் வசதி இல்லை அடுத்தாத்து மாமாவுக்கு யார் குருவோ அவரும் வசதி ஏன்னா அவர் ஒரு சாது அவரும் உதாரமானவர் என்னுடைய குரு எப்படி கிருபியை வாரி வழங்குறாரோ அப்படி அந்த குரு அவளுடைய சிஷ்யால் கிருபியை வாரி வழங்குறதுனால அவள்லாம் சாதுக்கள் அப்படின்னு நமக்கு மட்டும் குரு மற்றவாள்லாம் சாதுக்கள் உதார துமே இவ்வளவு உதாரமானவா நீங்கள் இப்படி என்ன பண்ணிட்டா அப்படின்னா லட்சக்கணக்கில் பண்ணியிருக்கான் இந்த ஏழு நாள் உற்சவம்லாம் வெறும் குரு பெருமையும் சாது பெருமையும் பேசுறதுக்கே போகிறது அப்புறம் தான் பஜனை பண்ணுறதுக்கு சாதுக்கள் பெருமையை பேசுறதுக்கே ஏழு நாள் போகிறார் சின்ன குழந்தையாக இருந்து பவதி பிக்ஷாம் தேகின்னு கேட்டுண்டு வந்தான் சங்கரனே தன் முன்னே வந்து நின்றும் சின்ன குழந்தை வாசலில் வந்து நிற்கிறார் பவதி பிக்ஷாம் தேகின்னு சமர்ப்பிக்க தன் கையில் ஏதும் இன்றி வாசல்ல பிக்ஷை கேட்டு அந்த பையன் வந்த உடனே உள்ள போய் தேடி பார்க்கிற அத்தனை பாத்திரத்தையும் அலசி பார்க்கிற விட்டு துண்டு மணி அரிசி கூட ஆத்துல இல்லை சமர்ப்பிக்க தன் கையில் ஏதும் இன்றி கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம கூட வாசல் ஏறா பிச்சை கேட்டால் பர்ச பைய பார்ப்போம் சில்லறை இல்லை பாண்டு போயிட்டே இருப்போம் ஏன்னா இல்லை நம்மள்கிட்ட இந்த பாட்டிகிட்டையும் ஆற்றுல ஒன்றும் இல்லை ஆனால் வாசலில் நிற்கிறது சங்கரனே ஒன்றும் இல்லைன்னு போ சொல்ல முடியாது சாதாரண பிச்சைக்காரன் தான் போஸ்ட் இல்லாம் வந்திருக்கிறது பிச்சைக்காரராச்சு பிச்சைக்காரனுக்கு நீ பணம் போட்டால் பிச்சைக்காரன் நன்னா இருப்பான் ஆனால் பிச்சைக்காரனுக்கு நீ பிச்சை போட்டால் நீ நன்னா இருப்பான் ரெண்டு கதா வித்தியாசம் அவன் நன்னா இருக்கணும்னா பிச்சை போடணும் நீ நன்னா இருக்கணும்னா பிச்சை போடணும் வித்தியாசம் சமர்ப்பிக்க தன் கையில் ஏதும் சஞ்சலமாய் மனதுடனே
சாட்சாத் பரமேஸ்வர சுரூபமான ஆதி சங்கரா நிக்கிறார். ஒன்னும் போட முடியலன்னு உள்ள போய் தேடி கீடி பார்த்து சஞ்சலமாய் மனதுடனே அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து ஓடி ஆடி போய் அழறா. ஒன்னும் போட முடியலையே, பிச்சை கேட்டு வந்திருக்காரு, ஒன்னும் போட முடியலையே, நான் என்ன பாவம் பண்ணிட்டேனா? விதியோ ஊழ்வினையோ யார் செய்த சதியா? அப்படி பார்த்துட்டே இருந்தா அந்த இடத்துல பார்த்தா ஒரு சின்னதா அழுகினதா ஒரு பழம் இருந்தது. அதுக்கு மேல அந்த நெல்லிக்காய் அழுகி இருக்க முடியாது, அவ்வளவு அழுகின நெல்லிக்காய். அங்கும் இங்கும் அலைந்து தெரிந்து ஓடி ஆடி பாடி அழுது அரற்றிய வேளையிலே அங்கூர் அழகிய நெல்லி கனிதனையே கண்டு அகமகிழ்ந்து. நெல்லிக்காய் பார்த்தா சந்தோஷமாயிட்டா, ஒன்றும் இல்லைன்றதுக்கு ஏதாவது ஒன்றாவது இருக்கு. இந்த நெல்லிக்காயை கையில் மூடிண்டு வெக்கப்பட்டுண்டு வேதப்பட்டுண்டு இதைத்தானே போடுறமேன்னு அவர் கையில் போட்டுட்டு படார்னு காலில் விழுந்து அழுதுண்டே நமஸ்காரம் பண்ணிட்டான். ஏன்னா அதை போடுறதுக்கு மனசில் அவ்வளவு வருத்தம் அவளுக்கு. ஆனால் ஒன்றும் இல்லாதுக்கு ஒரு நெல்லிக்காயாவது கொடுத்தோமேன்னு. சங்கரனும் கனிதனையே காணாமல் என்ன போட்டான்னு பார்க்கல. நெல்லிக்காய் போட்டாலும் அழுகி நெல்லிக்காயா அழுகா நெல்லிக்காயெல்லாம் பார்க்கல. ஆடி பாடி ஓடி அழுது விழுந்த மனதினையே கண்டு பிச்சை போட முடியலையா? இப்படி உத்தரவர்த்தப்படுவாளா? இந்த உற்சவத்துக்கு 1000 ரூபா கொடுத்துட்டேன்னா கர்வப்படுறவா இருப்பா, 1 லட்சம் ரூபா கொடுத்தா நான் தான் கொடுத்தேன்னு சொல்றவா இருப்பா, ஆனால் கொடுக்க முடியலேன்னு அழறவாள் இருப்பா இல்லையா? இவ்வளோ பெரிய உற்சவம் பண்ணுறாளேன்னு பொருள், நம்மளால ஒன்றும் கொடுக்க முடியலையே, நம்மளை பகவான் இப்படி வச்சிருக்கானே அழறவா இருப்பா இல்லையா? அப்போ என்ன பண்ணுவா? அவள்கிட்ட 5 ரூபா இருக்கும், அதை வெக்கப்பட்டுட்டே வாசலில் அந்த உண்டியில் போட்டுட்டு அழுதுண்டே போயிடுவாள். பரவாயில்ல, நான் சாப்பிட்டேன், 5 ரூபாய்னு கொடுத்தேனேன்ட்டு. இந்த 1 லட்சம் கொடுத்தவருக்கு என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் தான் 5 ரூபாயில் உண்டியலில் போட்டவருக்கு. 1 லட்சம் புண்ணிய சென்ன நேரம் யோசிச்சிருக்கலாம். 1 லட்சம் பகவான் கொடுக்குற மாதிரி வச்சிருக்கான்னு அவர் கொடுத்தார். இவர் 5 ரூபாய் கொடுக்குற மாதிரி வச்சிருக்கார், அவர் கொடுத்தார். அதுதான் உங்காசு இல்லையது. கனிதனையே காணாமல் ஆடி போடி விழுது அழுத மனதினையே கண்டு அங்கம் ஹரேகே புலக பூஷணமாஸ்ரயந்தி பிருந்தாங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கே கிருதா கில விபூஷித மங்களீல மாங்கல்யதாஸ்து மம மங்கள தீபதாயா. இந்த கையை தூக்கினார், கனகதாரா சோஸ்திரம் சொன்னார், மேலேந்து கனகம் கொட்டு கொட்டுன்னு கொட்டி அந்த பாட்டியோட கூற வீடே பிச்சுண்டு தங்கமா சொர்ணமா கனகமா கொட்டுறது. உதாரண ஒரே ஒரு அழுகு நெல்லிக்காய்க்கு எவ்வளவு கனகம் கொடுக்க முடியும்னா எவ்வளவு உதாரமானவா சாதுக்கள். இந்த பாட்டி தான் பரம ஏழாச்சி, அவளுக்கு எதுக்கு இந்த கனகம் அப்படின்னா? ஏழையா இருந்தாலே எப்படி தர்மம் பண்றவா, பணக்காரியானா எப்படி தர்மம் பண்ணுவா? அவளுக்குன்னு வாழாதவா, ஊருக்குன்னு வாழறவாளுக்கு பகவான் பணத்தை நமக்கெல்லாம் பணம் கொடுத்த காரணம் தான். தர்மம் பண்றவாளுக்கு பணம் வந்துட்டே இருக்கு அப்படின்னா, இவாளுக்கு பணம் கொடுத்தா தர்மம் பண்ணுவா, நல்ல காரியம் பண்ணுவான்னு தான் பணம் கொடுத்துட்டே இருக்கான் பகவான். தர்மம் பண்றவாளுக்கு பகவான் பணம் கொடுப்பான், பாட்டிக்கும் பணம் கொடுக்குறான். அப்பேற்பட்ட உதாரமான 100,000 சாதுக்களை ஸ்மரிச்சுப்போம். தபூன் சாது மண்டலிக்கு பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜமூட்டமதே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜமூட்டமதே சம்ப்ராப்தே சந்நிகிதே காலே நகி நகி ரட்சதி புக்ருகரணி பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜமூட்டமதே மூட்ட ஜகி கம கிருஷ்ண புருஷத்புத்து விஷய விதிருஷ்ண எல்ல பசி நிஜ கர்ம உபாத்தம் வித்தம் தேன வினோதய சித்து பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே நளினி தரகத ஜலமதி தரளம் தத்வத் ஜீவிதம் அதிஜய சபலம் நித்திய வியாத
ಸಮಸ್ತಂ ಲೋಕಂ ಸೋಖಗಿದಂ ಚ ಸಮಸ್ತು ಭಜ ಗೋವಿಂದ ಭಜ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಭಜ ಮೂಢ ಭಜ ತ್ಯಾಗರಾಜ ರಾಮದಾಸರ್ ಕಬೀರದಾಸರ್ ಸೂರದಾಸರ್ ಪುರಂದರದಾಸರ್ ಇವಳ್ಳಾಂ ಪಾಡಿನಾಂ அவெல்லாம் பஜனைக்காரா இந்த பாட்டை பாடினாங்கெல்லாம் பாடுறது ஆதிசக்கர பகவத்பாதால் பல வருஷம் முன்னாடியே சந்நிகிதே காலே நகி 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 ரட்சதி டுக்ருஞ்ச் கரணி மூட்ட ஜகீகி தனாகம திருஷ்ணாம் குரு சத்புத்தி விஷய எல்லாம் போயிடும்பா சத்புத்தியை மட்டும் பெட்டியாக பிடிச்சிக்கும் உனக்கு என்ன கிடைக்கணுமோ கர்மாபடி அது கிடைச்சிரும் எல்லா பசே நிஜ கர்ம உபாத்தம் வித்தம் தேன வினோதய கோவிந்தன் காலை கட்டியா பிடிச்சி கோவிந்தன பஜி மா குரு தனஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷா கால சர்வம் மாயாமயமிதம் அகிலம் சிப்பா பிரம்ம பதம் தம் பிரவித விதிப்பா பஜ கோவிந்த பஜ கோவிந்த கோவிந்த பஜ மூடமதே பஜ கோவிந்த கோவிந்த பஜ மூடமதே குரு தனஜன யௌவன கர்வம் உங்ககிட்ட பணம் இருக்கலாம் உன்னை சுற்றி 100 பேர் இருக்கலாம் ஜனங்கள் இருக்கலாம் ரொம்ப அழகாக இருக்கலாம் இதெல்லாம் எவ்வளவு நாளைக்குப்பா ஹரதி நிமேஷா ஒரே ஒரு செகண்டு தானப்பா 2 வருஷம் முன்னாடி பாத்திய ஒரு சின்ன வியாதி வந்தது அடிச்சுட்டு போனாலே சின்னவா பெரியவா வயசானவா தாத்தா பாட்டி பேரன் பிள்ளையெல்லாம் பார்க்கலையே இப்போ நார்த்தில் மழை பெஞ்சுதே மணாலியில் பார்த்து பார்த்து அடிச்சுட்டு போச்சு ஹரதி நிமேஷா நீ என்ன வாழ்க்கை பாது கசாப்பு கடை ஆட்டவிட மோசமான வாழ்க்கை பாது மாயாமயம் இதம் அகிலம் ஏதாவது ஒன்றுக்கு கேரண்டி இருக்கா இந்த மாமா வச்சுருக்கிற மொபைல் ஃபோன் கேரண்டி உண்டு இல்லை மாமா வாங்கும்போது 1 இயர் வாரண்டியாக கொடுத்துருக்கு கிடையாது அந்த மாமிசம் விற்றா தான் இந்த ஆட்டு கழுத்து மேலே கத்தி வைப்போம் அது வரைக்கும் லைஃப் கேரண்டி ஆனால் அந்த ஆட்டை பாவம்னு பார்த்துட்டு போகிற நம்பருக்கு பாருங்க அந்த நேரம் கூட கேரண்டி இல்லை ஹரதி நிமேஷா மாயாமயம் இதம் அகிலம் எல்லாமே மாயை தானுப்பா சத்த சொல்லுங்க நீங்கள் பார்த்தா கல்பாத்து இப்படியா இருந்தது 50 வருஷம் முன்னாடி இப்படி இல்லை இல்லை உன்னை 50 வருஷம் கழிச்சு இப்படியா இருக்கும் உங்க கல்பாத்தியே மாறுறதுன்னா மாயை தானே நம்ம இருந்த வீடு எப்படி இருந்த அக்ரஹாரம் எப்படி இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு இல்லையா சரி வெளியில தான் மாறி போச்சுன்னு பார்த்தா உள்ள பார்த்தா டைல்ஸ் என்ன மார்பிள்ஸ் என்ன எல்லாமே மாயை திருப்பி அது நன்னால வேற ஒன்று மாத்து அத்தனையும் மாயை தானப்பா பர்மனண்ட் எதுவும் கிடையாது ஒன்னே ஒன்று தான் பிரம்ம பதம் தும் பிரவிச விதிப்பா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மோடமதே யாவத்தித்தோ பஜன சத்தம் தாவல் நிஜ பரிவாரோ ரத்த பத்தா ஜீவதி ஜத்யர தேகே வாத்தாம் கோபின பிரிச்சடி தேகே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பாடி சௌக்கியமா இருக்கலான்னு கேப்பா ஒரு 75 வயசாச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை யாராவது பாட்டி எப்படி இருக்கேன்னு கேப்பாளா கேட்கவே மாட்டான் நம்பிடாதீங்க ஒரு தீர்த்தம் குடும்போடி அப்படின்னா மாட்டு பொண்ணு பிஸியா இருப்பா பிள்ளை பிஸியா இருப்பான் பேரன் பிஸியா இருப்பான் பேத்தி பிஸியா இருப்பா வேலைக்காரி கூட பிஸியா இருப்பா தீர்த்தம் கூட நாதி இல்லை நான் சொல்லலை பகவத்பாதம் ஒன்று கூட ஏன் வரி இல்லை யாவத் வித்தோ பார்த்தன சக்தம்புறது வரைக்கும் தாபன் நிஜ பரிவாரோ அப்பதான் பரிவாரம் இருக்கும்
ಸಹಜೀವತಿ ಚತ್ತ ನೋಡಿ ನಿಂಡೆ ಅದು ಎಮ್ಮ ಭಜನೆಗೆ ಐಶಿನ್ ಮುಂಗೋಡಿ ಚತ್ತ ಐಶಿನ್ ಮುಂಗೋಡಿ ಮುಡಿಯಲ್ಲಿ ವಯಸ್ಸಾ ಚೊಲ್ಯ ಪಡ ಏನ್ ಪ್ರಾಣ ವಾಂಗ್ರೆ ಕಂಡುದಾ ತೆರಿಯಲ್ ಎಲ್ಯೋ இந்த வயசுல கல்பாதி பஜனை பார்த்தே இல்லையா இருபத்தஞ்சு வருஷமா அதே பாகவதா அதே ஜெய ஜானகி ரமண அதே ரங்கம்மா இப்போ அங்க போய் கேட்கணும் ஆத்துல தான் டிவியில பாரு வார்த்தாம் உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் சார் குட் மார்னிங் சார் குட் ஆஃப்டர்நூன் செட்டியார் எப்படி இருக்கேன் குட் ஆஃப்டர்நூன் குட் நைட் காத்தால பார்ப்போம் அப்படின்னு நிறைய பேர் போயின்னு இருக்கான் காத்தால் பார்க்க முடியல தூங்கிட்டே இருந்தார் தூக்கத்திலே மாமா போயிட்டார் நேற்று குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் குட் ஈவினிங் குட் நைட்லாம் சொன்னவன் இன்றைக்கி என்ன பண்ணுவான் எடுத்தாச்சா எடுக்கலையா ஏ மாமா எடுக்கலைன்னா சாப்பிட்டுட்டு போயிடுவேன் எடுத்தாச்சுன்னா போயிட்டு வந்து சாப்பிடுவேன் நேற்று கட்டின்றேளே நேற்று உடம்புல உயிர் இருந்ததியா யாவத் பவனோ நிவசதி தாவத் பிருச்சதி குஷலம் கதவதி வாயௌ தேகாபாயே பார்யா பிப்யதி தஸ்மின் காயே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே ஒரு மூணாவது மனுஷாளுக்கு போல பார்யா பிப்யதிங்கிறார் பொண்டாட்டியே பயப்படுவாடா பொணம்ட்டு அதுவே நம்பின்னு இருக்காத இருபத்தி நாலுக்கு அர்த்தம் சொன்னால் பஜனை முடிக்க முடியாது என்னால் சும்மா முக்கியமானது மட்டும் பாலஸ்தாவத் கிரீடாசக்த தருணஸ்தாவத் தருணி சக்த புத்தஸ்தாவத் சந்தாசக்த பரே பிரம்மணி கோபீன சக்த பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மோகமதே நான் பஜனையை முடிக்கும்போது மிருதங்கம் முடிக்கணும் எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு செகண்டும் முக்கியம் எனக்கு ஆவரேஜாக ஒரு மனுஷனுக்கு 60 வயசுன்னு வச்சுக்கோங்களே எல்லாருக்கும் அதே ரூல் தான் ஏன்னா மாமா 5:30 கிளம்பணும் நான் 7 மணிக்கு முடித்தா மாமா 7:10 ஆரம்பிக்கணும் அதனால் அது எக்ஸ்ட்ரா அமிர்தங்கள்லாம் எங்கள் டேலண்ட்டுக்கெல்லாம் வேலையெல்லாம் உன் டேலண்ட்டை பாராட்டுற வாசி நல்லா வாசிப்போ உலகம் பூரா தெரியும் அது இப்போ ஒரு நாள் நிரூபிக்க வேண்டாம் நேற்று வாசிச்சுட்டு நாளைக்கு வாசிக்கலாம் விட்டுடு இன்றைக்கி விட்டுடு என் பஜனே விட்டுடு அவ்வளோதான் ஆவரேஜாக ஒரு மனுஷனுக்கு 75 வயசு ஆவரேஜ் லைஃப்னு வச்சுப்போமே அந்த 75 3 பிரித்தா 1-25, 25-50, 50-75 1-25 யாராவது ஒரு பையன் இங்கே இருக்கானா பாருங்க கேட்டால் ஸ்கூலும் போ இருக்காளா யாராவது இருக்க மாட்டா அன்றைக்கி ஒரு குழந்தை தெரியும் ஸ்கூல் இல்லையா அடிச்சல உனக்கு ஸ்கூல் இல்லையா போயிட்டு வந்தாச்சா ஒரே ஒரு குழந்தை தெரியாமல் வந்துட்டா ஹாஸ்டலில் யாரும் இல்லை உங்கள் ஹாஸ்டலில் மொபைல் டிவிலாம் இல்லையா அடிச்சலும் அம்மா மொபைல் கொடுக்கலையா டிவி கொடுத்து ஆற்றுலே பூட்டிட்டு வரலையா சரி போன பொருத்து நான் சொல்லலை பகவத் பாதா சொல்கிறார் 1-25 வரைக்கும் வரமாட்டாடா ஏய் பாலஸ்தாவத் கிரீட்டா கல்பாத்தியில் இதே இடத்துல ஒரு கிரிக்கெட் கோச்சிங் கிளாஸ் வைங்க பாலஸ்தாவத் கிரீட்டா பாலஸ்தாவத் கிரீட்டா பாலஸ்தாவத் கிரீட்டா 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 சக்த 25 வயசு வரைக்கும் பேட்மிண்டன் கிரிக்கெட் டென்னிஸ் ஸ்விம்மிங் எல்லா கோச்சிங் கிளாஸும் போவா அதிருத்ரம் பஜனை அபங்கம் போவே மாட்டாடா நம்பாதடா பசங்க மேலே தப்பு இல்லை அப்பா அம்மா அனுப்ப மாட்டான் சரி 25-50 அடுத்த ஸ்டேஜ் குழந்தை ஆச்சு காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணியாச்சு இவனுக்கு கல்யாணம் ஆயிருக்குடா போன வருஷம் ராஜா கல்யாணத்தில் வேண்டி நின்றுடா இந்த வருஷம் மேலாக்கு வாடா அம்மா அறிவு இருக்கா வயசு பசங்க பஜனிக்கா வருவா தருணஸ்தாவத் தருணி சத்த நானே ஆம்பியாலும் லூலு மால் போயிட்டு வரப்போகிறேன் நீ பஜனைக்கு போ நாங்கள் எங்கே போவோம் லூலு மால் லூலு குழந்தைகள் இப்படி சின்ன குழந்தைகள் இப்படி வெளியில் போவோம் பஜனைக்கெல்லாம் வரமாட்டேன்
என் புண்டாட்டி என் புண்டாட்டின்னே காலம் போயிட்டு நான் சொல்லலை பகவத்பாதர் தருணஸ்தாவ தருணி சக்தி சரி வயசாச்சு 50-55 வயசாச்சு பஜனைக்கு போகலான்னு பிஆர்எஸ் வாங்கிண்டா நிறைய பேர் பண்ணுவாள் வச்சுருக்கா பஜனைக்கே வந்து ஆஃப்டர் ரிட்டைர்மெண்ட் தான் சகஸ்ரநாமம் ருத்ரம் சமக்கொள்ளலாம் அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ரிட்டையர் ஆகி வாழ்வோம் நம்பிக்கை இருக்குது அப்புறம் கற்றுக்கலாம் சில பேர் நம்பிக்கை இல்லை சின்ன வயசுலேயே கற்றுண்டுறா சரி 55 வயசாச்சே இனிமேல் பஜனைத்தான்னு விஆர்எஸ் வாங்கிட்டு வந்தார் ஆற்று வந்தோடனே பையன் சொன்னான் அப்பா நாளையிலேருந்து நீங்கள் தான் இப்போ குடும்ப தலைவர்னா நேற்று வரைக்கும் நான் தான்டா அது வேறு மாதிரி இது வேறு மாதிரி என்னடா வேறு மாதிரி நாளையிலேருந்து நீங்கள் தான் பால் கார்டு வாங்குறேன் இபி கார்டு கட்டுறேன் டெலிஃபோன் பில் கட்டுறேன் எல்லாம் நீங்கள் தான் பண்ணுறேன் நீங்கள் தான் குடும்ப தலைவர் நீங்கள் தான் விஆர்எஸ் வாங்கிட்டீங்களே ஓ இபி கார்டு பால் கார்டுக்கு தான் விஆர்எஸ் வாங்கினேன்னா மாட்டு பொண்ணு வந்தா மாமா குழந்தை அச்சு தாத்தா தாத்தா தாத்தான்னு உயிரை விடுறான் ஆமாண்டி நாளையிலேருந்து தாத்தாவோட தான் ஸ்கூலுக்கு போவேன்னு அடம் பிடிக்கிறான் சரி நீங்கள் என்ன பண்ணுறீ பக்கத்தில் தான் நூறணி கிட்ட தானே காலார ஐஷன் பெட்டு காலார கொண்டு விட்டுருங்க உங்களுக்கு சுகர் குறையும் எனக்கும் ஆட்டோ செலவு மிச்சம் நீங்களும் விஆர்எஸ் வாங்கிட்டேன் இதுக்காக விஆர்எஸ் வாங்கினே சரி இருக்கட்டும் ஏன் ஆண்டியா வந்தா நாளைக்கு ஒரு முக்கியமான கல்யாணம் எங்கே இங்கே தான் ராமேஸ்வரத்தில் ராமேஸ்வரம் கல்பாத்தி இங்கே இருக்குது ராமேஸ்வரம் இருக்குது இங்கே தாங்கிற யாருக்கு என்னோட அண்ணாவோட மச்சினனோட மச்சினனோட மச்சின பையன் கல்யாணம் யாருது எங்கள் அண்ணாவோட மச்சினனோட மச்சினனோட மச்சின பையன் கல்யாணம் உங்கள் அண்ணா தெரியுமா உங்கள் அண்ணாவோட மச்சின ஒரு தாட்டி பார்த்துருக்கேன் மச்சினனோட மச்சினே தெரியாது அவனோட மச்ச எங்காத்து உறவே தெரியாது உங்களுக்கு இல்லை உங்காத்து மனுஷான்னா போவேன் சும்மா தானே இருக்கு விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டு வாங்கும் இப்போ நான் நினச்சேன் எதுக்கு விஆர்எஸ் வாங்கினேன் பால் கார்டு இபி கார்டு நாய் ஐஷன்ட்டு வாக்கிங் போகிறதுக்கு என் குழந்தை அச்சு ஐஷன் ஸ்கூலில் கொண்டு விட என் ஆம்பியாவோட அண்ணாவோட மச்சினனோட மச்சினனோட மச்சினம் பொண்ணு கல்யாணத்துக்கு விருத்தஸ்தாவ சிந்தா பரே பிரம்மணி கோபீன சத்தா பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே பகவத்கீதா கிஞ்சத்கீதா கங்காஜலலவ கனிகாபீதா சக்ருத பிரியேண முராரி சமர்ச்சா க்ரியதே தஸ்யயமே நமஸ பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே நிறைய யோகம் பக்தி யோகம் ஞான யோகம் கர்ம யோகம்லாம் பகவத்கீதையில் இருக்குது அவ்வளோலாம் வேண்டாம் பகவத்கீதையில் ஒரே ஒரு ஸ்லோகங்கத்து கூட பகவத்கீதா கிஞ்சிததீதா கங்கையில் போய் முழுக வேணாண்டா உத்தரணி கங்கா ஜலண்டா கங்கா ஜலலவ கனிகா பீதா ரொம்ப வலேருந்து நாலு வரைக்கும் அஷ்டபதி பாடிட்டே இருந்தார் அவ்வளோ நேரம் கேட்க வேணாண்டா சக்ரு தப்பி ஏன அந்த அஷ்டபதியில் உட்காந்து ஒரே ஒரு செகண்டு கிருஷ்ண ஞாபகம் வருண்டா சக்ரு தப்பி ஏன முராரி நாள் பூரா பாடிட்டு இருந்தார் ஒன்றும் புரியல மாமா பாடுறவருக்கும் புரிய எங்களுக்கு அவருக்கு புரியும் எங்களுக்கெல்லாம் புரியாது அவரை இருக்க வேண்டாம் உங்களுக்கு அப்படியே உட்காந்து என்ன மாமா பிரயோஜனம் ஒரு பிரயோஜனமும் இல்லை மாமான்னு சில பேர் சொல்லுவாள் சின்ன பிளாஸ்டிக் கூட தான் இருக்கா இல்லையா பிளாஸ்டிக் மாதிரி கூட மாதிரி தான் சின்னது பிளாஸ்டிக் வேணும் இங்கே இருக்கு போல் மாதிரி இருக்கும் அது டவான விட்டுரு இப்போ இது ஒரு ஜலம் இந்த ஒரு போலில் தண்ணி உத்தரம் அந்த போல் அழுக்காக இருக்குன்னு வச்சுப்போம் அந்த போலில் தண்ணி ஊற்றினா அந்த ஓட்ட வழியாக தண்ணி கீழே தான் போகும் நிற்காது அப்படி தானே எவ்வளோ ஊற்றிகிட்டே இருங்கோ தண்ணி நிற்காது அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க பைத்தியம் ஆடா தண்ணியை ஊற்றிகிட்டே இருக்கேன் நிற்கலையேடா எதுக்கிட்டா போலில் தண்ணி ஊற்றுறம்பா இல்லையா ஆனால் ஆரம்பத்தை எடுக்கும்போது அழுக்காக இருந்த பிளாஸ்டிக் போல் என்னாகும்னா தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற அந்த அழுக்கெல்லாம் அடிபட்டு கீழே போயிடும் போல் சுத்தமாகும் போலுக்குள்ளே ஒன்றும் இருக்காது ஆனால் போல் நீட்டாயிடும் அந்த மாதிரி ஸ்ரீகாந்த் மாமா பஜனை கேட்டால் நமக்கு ஒன்றும் புரியாட்டாலும் கேட்க கேட்க அந்த தண்ணி உள்ளே போக ஹிருதயம் சுத்தம் ஆகிடும் ஒன்றும் புரிய வேண்டாம் கிருஷ்ணர் புரிய வேண்டாம் ராதா புரிய வேண்டாம் ஒன்றும் புரிய வேண்டாம் ஒரு அஷ்டபதி
هديهم سدى مدام بدنا لكبر مثلا باتبو بدنا نرى ماما كنوشكم لا ربي ماما بدنا لا ريزد ورغم ترينجر كمارك ويزدن وشم ياتي سدى بدنا ماما كيزد تريم ان ماما كيم تريم جدي ماما كيل تريم كيلتا ماما كيو تريم ماتبالا لغار تريم يستريم تي تريم يو تريم في تريم سيكال ماري ماما كيزد ورغم تريم وشم ولكن هناك اشياء اخرى لان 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 நரியா சம்பாதிக்கணும் அமெரிக்கா மாட்டு பண்ணா வேணும் அமெரிக்கா வாழ்க்கை வேணும் சில பைத்தியங்கள் என்ன பண்ணும் படிச்சிட்டே இருக்கும் ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கும் இசட் முடிச்சி உட்றாது இசட்க்கு மேல ஐபிஎம்எஸ் எம்எஸ் க்கு மேல ரிசர்ச் 45 வயசுக்கு தாடியை வளத்துட்டு ரூம் ஓட்டு வெளியிலேயே வர மாட்டான் அவன் மாட்டு ரூம்லயே உட்காந்து மேல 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 படிச்சிட்டே இருப்பான் அவனுக்கு பணம் வேண்டாம் காசு வேண்டாம் ரிசர்ச் பண்ணா சம்பளம் கிடைக்காது ஸ்டைபண்ட் கிடைக்கும் நீ எவ்வளவு வருஷமா ரிசர்ச் பண்ணி ஸ்டைபண்ட் கொடுத்துட்டே இருப்பான் அந்த ரிசர்ச் பண்ணி முடிச்ச அப்புறம் தான் ஒரு தியரியை கண்டுபிடிப்பான் அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணவாதான் தியாகராஜர் ராமதாசர் சூரதாசர் புரந்தரதாசர் கபீர்தாசர் தேகாராம் நாமதேவ் ஏகநாதிவாள்லாம் ரிசர்ச் பண்ணி மேல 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 பார்த்து படிப்பின் பிரயோஜனம் இது அந்த மாதிரி பஜனையின் பிரயோஜனம் பகவான் தெரிஞ்சவா ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கா அவ வெளியில வரதே கிடையாது அவ தனி லேபரேட்டரி வச்சிருக்கா அந்த மாதிரி தியாகராஜர் எச்சரிக்கை காரரான் ரோட்ல வந்த பாடினார் இல்லையே ராமராரான் ராமதாசர் பத்தால ராமரதன பாடினார் அவளுக்கு சுய அனுபவம் அந்த அனுபவத்துல மாட்டு பண்ணிட்டே இருப்பா ஆனால் அது வர்ணம்னா இந்த மாதிரி கேட்டு இந்த மாதிரி பாடினாதான் ஒரு பிரிலையில ஒரு ஞானம் வந்து இது போரும் இன்னும் ரிசர்ச் பண்ண போயிடலாம்னு சொல்லிட்டு சில குழந்தைகள் சொந்தமா சம்பாதிச்சுட்டு அவா காசுல அமெரிக்கா போகணும்னு ஆசைப்படுவா இல்லையா அந்த மாதிரி சில பேர் ஒரு அளவு வரைக்கும் நம்மளே உழைச்சிட்டு அதுக்கப்புறமா மேல ரிசர்ச் பண்ணலாம் ஜனங்களையும் உதாரணமாக்கலாம்னு அந்த ஒரு செகண்டாவது பகவான் நினைடா சக்ருதபியேன முராரி சமர்ச்சா க்ரியதே தஸ்ய யவேன லசச்சா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ கோவிந்தம் எல்லாத்தின் காரணம் குரு சரணாம்புஜன் இருப்பார் குரு சரணத்தை பிடிச்சுண்டா இதெல்லாம் அழகில்லாம் ஜாய் போல் பஜித பாவன பகவன் நாமக்கு ஜாய் போல் சத்குரு ஜெயதேவ சுவாமிக்கு ஜாய் போல் தீர்த்த நாராயண சுவாமிக்கு நான் காந்த்பூர் மாமா இருக்கார் மேலே திவ்ய நாம என்னடா திடீர்னு திவ்ய நாம் போயிட்டேன் பார் சம்பிரதாயமாக பாடி இன்னொரு மூணு கீதனை பண்ணால் பஞ்சபதி பிடிச்சி போயிடும் அப்புறமா தியாகராஜர் பாடிட்டா நீங்கள் மேலே திவ்ய நாம் பண்ணலாம் வருதி கட்டின வரபத்ராஜல வரதா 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 திவ்ய சரணமுலே ஆதிபுருஷனன்னு அறமரசேயது ஐயா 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 திவ்ய சரணமுலே பாதாரமில்லாமே ஆதாரம் அணிதேனு படிதி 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 சரணமுலே தம்பிதி பாகுகனல்லேலு பத்ராஜல ராம ராமதாசுடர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 ாசு
كشنا كنيا كنيا كشنا كنيا كشنا كنيا كنيا
ಜನ್ಮ ಬಂದಾಕ ನಾಲಿಕೆ ಇರುವಾಗ ಕೃಷ್ಣಾಯನ ಭಾರತಿ ಮಾಮುಜ ಕೃಷ್ಣಾಯನ ಭಾರತಿ ಕಣ್ಣಯ್ಯ ಕಣ್ಣಯ್ಯ ಕೃಷ್ಣ ಕಣ್ಣಯ್ಯ மனுஷனா பிறந்திருக்கே ரெண்டு கண்ணு ரெண்டு காது ரெண்டு கை ரெண்டு நாக்கு இருக்காம ரெண்டு நாக்கு இருக்கோ இல்லையோ ரெண்டா ஒண்ணா ஒண்ணுதானா ரெண்டு இருக்கு மாமே ஆ நரஜன்ம பந்தாக நாளிக்கே இருவாக்க மனுஷனா பிறந்து இங்க ஒரு நாக்கு உள்ளுக்குள்ள ஒரு குட்டி நாக்கு டான்சிஸ் நாக்குன்னு ரெண்டு நாக்கு வச்சுட்டு வாயை திறந்து கிருஷ்ணான்னு சொல்லி என்றான்னு நான் சொல்லல தாசர் வாழ் சொல்றார் உடனே இவ கேட்டா கிருஷ்ணான்னு சொன்னா என்ன மாமா புண்ணியம் அப்படின்னா கிருஷ்ணா எந்தரே சக்கல்ல கஷ்டமும் பரிகாரே கிருஷ்ணா எந்தரே சக்கல கஷ்டமும் பரிகாரே கிருஷ்ணாயன பாரதி கிருஷ்ணாயன பாரதி கிருஷ்ணாயன பாரதி மனுஜா எப்ப மாமா நாங்க கிருஷ்ணான்னு சொல்றது டயமே இல்லை மாமா காத்தால எழுந்தா சரியா இருக்கு மாமா பஜனை பண்ணவே நேரம் இல்லை ஏதோ கல்பாத்தி உஷம் வைக்கிறாலும் நாலு நாள் பஜனை கேட்க முடியுது நீங்கெல்லாம் சொல்லி வேணும் தாசரவாளுக்கு தெரியும் இப்படிலாம் பழிய போட்டு பஜனை பண்ணாமல் இருப்பா அதனால நான் ஒன்று சொல்கிறேன்னா குட்டி நீ படுத்துக்கோ ஏன் படுத்துக்கோ நல்லா படுத்துக்கோ நான் உட்காந்துக்கோ படுத்துக்க தான் சொன்னேன் ஆ படுத்து ஓடிச்சல எப்படி தூங்குவே இல்லையா தூங்கி காத்தால உன் பேர் என்னடா சொல்லும் பிரகதி எழுந்துக்கோ சொல்வாள் அம்மா காத்தால பிரகதி எழுந்துக்கோ இப்படி அம்மா ஒரே ஒரு தாட்டி கூட்ட உடனே சமத்தா எழுந்துருவியா பொய் சொல்ல சோம்பல் அம்மா ப்ளீஸ்மா டூ மினிட்ஸ்மா சொல்லுவே இல்லை அந்த மாதிரி பண்ணு அம்மா தூக்கம் வருதுமா ப்ளீஸ்மா அந்த மாதிரி பண்ணு பிரகதி எழுந்துரு ப்ளீஸ்மா இப்படி தூங்கினது சோம்பல் முறிக்கிற ஒரே ஜாதி நம்பரும் ராத்திரி பூரா தூங்கல் முறிச்சு காத்தால சோம்பல் முறி பாருங்க என்னமோ விடிய விடிய போட்டு வெட்டின மாதிரி ஐயோ அம்மா என்னடா பண்ண தூங்கினேன் இதுக்காக சோம்பல் காக்கா நாயெல்லாம் நான் சோம்பல் முறிச்சு பார்த்ததே இல்லை தாசரவாள் சொல்றார் அப்படி தூங்கி எழுந்துக்கும் போது மலிக்கு தும்மை முறித்தும் ஏழு தெலும் கிருஷ்ணாயன பாரதி மலிக்குமை முறித்தோ எழுத்தலும் கிருஷ்ணா என பாரதே அப்படி குளிச்சு ஏந்தி எழுந்த உடனே நேரம் அம்மா போய் பல் விளக்கும்பாளா பல் விளக்கு குளிச்சுட்டு வாம்பாளா அப்படி தலையில தண்ணி படும்போது ஸ்நானே நான் சொல்லலை ஆசீர்வாள் தலையில தண்ணி ஊற்றுக்கும் போது கிருஷ்ணான்னு சொல்லிண்டா இல்லை உடனே அங்கேருந்து வந்து அம்மா ஹார்லிஸ் கொடுமான்னு கேட்பியோ இல்லையோ அந்த ஹார்லிஸ் சாப்பிடும்போது பானை காபி சாப்பிட்டாலும் சரி டீ சாப்பிட்டாலும் சரி ஹார்லிஸ் சாப்பிட்டாலும் சரி கன்றாவி சாப்பிட்டாலும் சரி பானை அது முடிஞ்சு நெத்தி நின்று உமாச்சி நமஸ்காரம் பண்ணும்பா இல்லையா பொம்மநாட்டி குழந்தையில இருந்தா ஜப்ப தப்ப கழுமாடுவே நீ என்ன வேணா பண்ணு கிருஷ்ணான்னு சொல்லு அதுக்கப்புறமா ஏ பிரகதி வாடி ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போடியும்பா அம்மா அந்த இட்லி கொண்டு வச்ச உடனே அம்மா என்னம்மா டெய்லி இட்லி தானம்மா நூடுல்ஸ் இல்லையே அம்மா அன்னைக்கின்னு கேட்காம என்ன இட்லி கொடுத்தாலோ அந்த இட்லியை சாப்பிட்டுட்டு சல்யான ஷட்ரசே திந்தூற்று தவனாகி நேற்று நாலு நாளாக சாப்பாடு போட்டுருக்கா இல்லையா ஒரு வேளை கூட ஒரு சாப்பாடை குறை சொல்லாமல் சாப்பிட்டவா இருந்தால் கை தூக்கு உப்பு இல்லை காரம் இல்லைல்லாம் ஒன்றுமே சொல்லலையா எங்கிட்ட சில பேர் இருக்கா வந்த உடனே இட்லி இன்னைக்கு ரொம்ப நன்னாவே இல்லைம்பா பஜனைக்கு ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு மாமியாத்தில் இட்லி கொஞ்சம் உளுந்து கம்மியாக போட்டிருப்பா அரிசி அதிகமாக போட்டிருப்பா இட்லி ஒரே கல்லாக இருக்கும்பா நான் சொல்லுவேன் நம்ம பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் எனக்கு 62 வயசாச்சு 62னா 18,440 பூமியில் இருந்திருக்கேன் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 5 இட்லி சாப்பிட்ருப்பேன் 18,500,000 இட்லி சாப்பிட்டு எனக்கு இட்லி ஒன்றும் பிடிக்காமல் போகிறது எவ்வளோ சாப்பிட்ருக்கேன் இன்னி வரைக்கும் 1,00,000 இட்லி சாப்பிட்ருக்கேன் நான் மட்டும் ஒரு நாளைக்கு 5 18,000 நாளுக்கு
எவ்வளவு சாம்பார் நீங்க சாட்டிருப்பீள், லிட்டர் கணக்கில் சாட்டிருப்பீள், எவ்வளவு ரசம் சாட்டிருப்பீள், எவ்வளவு பொரியல் கிலோ கணக்கில் பொரியல் சாட்டிருப்பீள், இவ்வளவு சாப்பிட்டு இன்னைக்கு பொரியல் நல்லா இல்லைன்னா அப்போ எப்படியா ஞானம் போய் அஜ்ஞானம் போய் ஞானம் வரும்? இட்லிலேயே ஞானம் போலியா ஐயா, பொங்கலில் ஞானம் போலியே, பூரியில் ஞானம் போலியே, சாப்பிட்ட விஷயம் சாப்பிடாத விஷயம்னா பரவாயில்ல, ஏதோ பீஸா பர்கர்லாம் குறை சொல்லலாம், நம்ம இட்லி தான் பிறந்தது தான் சாப்பிட்ருக்கோமே, அது கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு போயேண்டா அந்த மாமியாத்தில் அப்படி தாண்டா உளுந்து, அவ என்ன பொருள் உளுந்து மேனுஃபேக்சராக பண்ணா, கடையில் வாங்குற உதயம் பருப்பை வாங்கி பண்ணால் நன்னா இல்லைன்னா அவள் என்ன பண்ணுவா? சல்யான ஷட்ரேசே திந்து திருப்பவனாகி, சல்யான ஷட்ரேசே திந்து திருப்பவனாகி, இந்த எச்ச இலைய வாசலில் போட்டுடலாம் நீங்களாம் சாப்பிட்டுட்டு, அந்த எச்ச இலையிலேருந்து நக்கி தின்ன பகவான் ஆளை படைச்சிருக்கு. ஐயோ இவ்வளோ பெரிய வாழைமரம் கட்டியிருக்காளே, ஏதோ விசேஷம் போலக்கு சாப்பாடு வரும்ட்டு நீங்கள் எப்போ சாப்பிட்டுட்டு அந்த எச்ச இலையே எப்போ ரோட்டில் போடுவான்னு ஒரு 100 பேர் உட்காந்து அந்த இலையிலேருந்து நக்கி பொறுக்கி தின்ன பகவான் ஆழப்படுத்திருக்கான்னு உங்களையும் என்னையும் அப்படி படைக்கலை. அதுக்கோசரமாவது ஒவ்வொரு பருக்க போகும்போதும் கிருஷ்ணான்னு சொல்லேண்டா. கந்தன பிக்கி பிக்கி தூப்பி முத்தாடுவேன், உன் பேர் என்னடா? வைபவ் கண்ணான்னு கொஞ்சேண்டா. அந்த வைபவன்னு பேர் வச்சுட்டு உமாச்சி பேர் வச்சுட்டு கந்தன பிகி பிகி தூ அப்பி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உங்க அத்து குழந்தைய கொஞ்சம் போதாத கிருஷ்ணான்னு சொல்லேண்டா. நான் சொல்லலை, தாசர்வாள் அப்பி முத்தாடுவே கிருஷ்ணாயன பாரதி. இது எல்லாம் பண்ணாட்டாலும் ஒன்றே ஒன்று பண்ணுவான்னு அவருக்கு தெரியும். இதெல்லாம் விட்டுடலாம், சாப்பிட்றது தூங்குறது குழந்தைய கொஞ்சிறது எல்லாம் விட்டுடலாம். மாமா 5:30 விட்டுடுறேன், மாமா மாமா 5:30 விட்டுடுறேன். நீங்கள் பாவம் ட்ரெயின் டைம் பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்கள் கிளம்பிட்டு தான் ஸ்டேஷனில் கிளம்பிட்டு தான் அவருக்கு 6:30 ட்ரெயின் பாவம். மந்த காமினியோடு சரசமாடு தவ்யாளி, உங்கள் அத்து மாமியோட டெய்லி 1/2 hour பேசுவே இல்லையாடா, பொண்டாட்டியோட 1/2 hour பேசி தான் நானும். அந்த பொண்டாட்டிகிட்ட பேசும்போதாவது கிருஷ்ணான்னு பேசுதா? அதுவும் பதினதான். கௌண்டின்ய மாமா அஷ்டபதிக்கு என்ன புண்ணியமோ அதே புண்ணியம் உங்கள் அத்து மாமியிட்ட உட்காந்து கிருஷ்ணா ராம் ராம் இங்கே வான்னா அதுவும் பஜனை தான், ராம் ராம் சாட்டையெல்லாம் அதுவும் பஜனை தான். உங்கள் அத்து மாமாவை ராம் ராம்னு சொல்லி கூப்பிட்டாலே மாமா ஆமாம்னு சொல்லுவார். ஒரு நாளைக்கு 100 ராமா சொன்ன புண்ணியம் நான் சொல்லலை, தாசர்வார். மந்த காமினியோடு சரசமாடு தம்பியாளி, துரித ராசிகளன்னு தரித்து பிசாடுவேன், கருட கமன நம்ம புரந்தர விட்டலன கிருஷ்ணா என பாரதே. தாய் போல் பிறந்ததாஸ் மகராஜக்கு ஸ்மரவாரும் வாரும் சீதராஸ்மரநந்த குமார் கோஷை குடீர பயோகிருத சோரம் கோகுல பிருந்தாவன சஞ்சார ஏனூரவாமிருதமான கடோரம் விஸ்வதிலயே குடிவாரு பரமகௌசரு பல்ஜர பட்டுபர தேனு கபக சம்ஹாரோ சரவாரம் வாரம் சேதகாஸ்மரணந்த குமாரோ. ஜாய் சலாஜ பிரம்மேந்திர வாருளுக்கு. தியாகராஜர் கதையிலேயே கோபாலஷ்ண பாதர் வந்துட போகிறார், அதனால் கோபாலஷ்ண பாதர் அப்போ பாடிக்கிறோம். மேலே சத்குரு தியாகராஜருடைய சரித்திரம் பக்த விஜயம். இப்போ தான் என் பஜனை ஆரம்பம், எப்படி போட்டாலும் 7 முடிச்சிருவேன், 4-7 தான். ஆனால் இவ்வளவு இருக்குன்னு சொல்கிறதுக்கு, மகாங்கள்னா யார், சாதுக்கள்னா யார், பஜனைனா என்ன, ஏன் பஜனைன்னு சொல்லிவிட்டு இந்த கதையெல்லாம் கேட்டால் தான் அவன் மேலே ஒரு தனிய மரியாதை உண்டாகுன்றால முதல் 1.5 hours இந்த புக்கு முன்னாடி ப்ரிஃபேஸ்னு ஒன்று எழுதுவான் இல்லையா, அந்த ப்ரிஃபேஸ் எடிட்டோரியல் இதெல்லாம் தான். இனிமேல் தான் பஜனை ஆரம்பம், 7 முடிச்சிருவேன். அதுக்கு முதல்ல இந்த சத்குரு தியாகராஜ சுவாமிகள் அவருடைய குரு மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் பஜனையில் ஒரு பீடாதிபதி. இன்றைக்கி நமக்கெல்லாம் பீடாதிபதி இருக்கிற கும்போணம் பக்கத்தில் போதேந்திரால் ஐயாவால் சத்குரு சுவாமிகள். அந்த சத்குரு சுவாமிகள் தான் தியாகராஜ சுவாமிக்கு உஞ்சுவர்த்தி எடுத்து கொடுத்தவர் அந்த நாள்லேயே. அந்த சத்குரு சுவாமிகளுடைய பீடத்தில் இப்போ கோதண்டராம சுவாமிகள்னு ஒரு சுவாமிகள் இருக்கார், உத்தம பாகவத குடும்பம். அந்த குடும்பத்தில் அடுத்த பீடாதிபதியை பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போகிறார். செப்டம்பர் 3
சத்குரு சுவாமிகளா புதுசா தன்னுடைய குமாரருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி பஜனை சம்பிரதாயத்துக்கு அடுத்த பீடாதிபதி பழைய சுவாமிகளும் இருப்பார். கொஞ்சம் வயசானதால் தன்னுடைய அடுத்த தலைமுறையை பீடத்துக்கு கொண்டு வரார். அது ஒரு பெரிய பட்டாபிஷேக வைபவமாக என்ன, ராமர் சாட்சாத்து ராமர் தான் அவள் பூஜை பண்ணுறா ஆராதிக்கிற, அவளே ராமஸ்வரூபம், சத்குரு சுவாமிகளே ராமஸ்வரூபம். அந்த பட்டாபிஷேகத்தை நம்ம கௌண்டின்ய பாகவதர் ஒரு பெரிய கோலாகலமான உற்சவமாக பண்ணுறார். 10 நாளைக்கு எப்படி அயோத்தியாவில் ராமருக்கு பட்டாபிஷேகமும் அப்படி ஒரு கோலாகலமான பட்டாபிஷேக வைபவம். 7 நாளைக்கு பாகவத மேளா, இராமாயண பாராயணம், வேத பாராயணம், ராம பட்டாபிஷேகம், அதுக்கப்புறம் சுவாமிகள் பட்டாபிஷேகம்னு 9 நாளைக்கு ஆகஸ்ட் 25லேருந்து செப்டம்பர் 3 வரைக்கும் ஒரு பெரிய உற்சவமாக கும்பகோணத்தில் பண்ணுறார். ராமச்சந்திரமூர்த்திக்கு எப்படி அயோத்தியாவில் நடந்ததோ இப்படி சத்துர்வேத பாராயணம், அந்த ராமர் ஆராதனை பண்ணுற ராமருக்கு வெள்ளி தங்கத்தில் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி ஏக தேசம் ஸ்ரீனிவாச கல்யாண ஸ்ரீனிவாச பஜனை மண்டலின்னு கௌண்டின்ய பாதர் வச்சுருக்கார். அந்த மண்டலி சார்பாக குருஜியோட ஆசீர்வாதத்தோடு ஒரு பெரிய உற்சவமாக பண்ணிட்டுருக்கார். 7 நாளைக்கு நித்தியம் அன்னதானம், நித்தியம் பஜனை பாராயணம், இராமாயண பிரவச்சனம், ஹோமங்கள், வேத பாராயணம். கௌண்டின்ய பாகவதர் பொதுவாக ரொம்ப பேச மாட்டார், ஆனால் செயலில் காமிச்சிருவார். நாங்கள்லாம் பேசுவோம், செயல் இருக்காது. அதில் அந்த உற்சவத்தை எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணுறோம், பாகவதெல்லாம் சேர்ந்து பண்ணணும். எங்கெங்கே போகிறோமோ அங்கெங்கிற பக்தர்கிட்ட கேட்டு அவள் என்ன கொடுக்குறாளோ அதை வாங்கி கொடுக்குறோம். இந்த பாகவதர் பஜனையிலே சொல்லியிருக்கணும், அஷ்டபதியும் போதே அவர் சொல்லியிருக்கணும். இப்போ அவர் அஷ்டபதியில் மக்னமானதால் இதை பற்றி அவரால் பேச முடியல. அதனால் நான் வந்து என் பதினையில் வந்து சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகை கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் கொடுப்பா. இந்த உற்சவத்துக்கு கொடுத்துட்டு பாக்கி இருந்தால் இருக்கும், இருந்தால் இந்த உற்சவத்துக்கு அப்புறமா ஜிபே எல்லாமே இல்லை இருக்குது, நம்பர் இருக்குது. இந்த பத்திரிகை அவர் சார்பாக அவரே டைம் இருக்கா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு? 5 நிமிஷத்தில் கொடுத்துருங்க. கொடுக்குறவாள்லாம் ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்தா உற்சவம் முடிஞ்சிடும் அவருக்கு, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் சத்குரு சுவாமிகளுக்கு அப்படின்ட்டு ஒரு மனசில் வச்சுண்டு 9 நாளைக்கு பாகவத மேளா, எல்லோரும் வரலாம், அங்கேயும் நித்தியம் வரலாம், கோவிந்தபுரத்தில் தங்கலாம், கோவிந்தபுரம், திருவசநல்லூர், கும்பகோணம், மருதநல்லூர் எல்லாத்தையும். ஜானகி காந்த ஸ்மரணி ஜெய போல் சத்குரு தியாகராஜ ஸ்வாமிக்கு ஜெய். ராம பக்தி சாம்ராஜ்யம், ராம பக்தி சாம்ராஜ்யம், இதெல்லாம் விவரிக்க முடியாது. ராமபக்திங்கிறது தனி சாம்ராஜ்யம்,
பக்தி எப்படி பண்ணணும், நான் பக்தி எப்படி பண்ணேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா சாலஸ்வ அனுபவ வேத்யமே, இது என்னுடைய அனுபவம், என் பக்தி என் அனுபவம். இது வெளியில் பிரகடனப்படுத்தி இப்படி பக்தி பண்ணால் அப்படி கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. இலாகனி விவரிம்பலேகா சாலஸ்வ அனுபவ வேத்யமே லீலா சிருஷ்டி ஜகத்ரயமனே கோலாகல தியாகராஜனு தோட ஜெய் சத்குரு தியாகராஜ சுவாமிக்கு. ராம் ராம் ராம். தியாகராஜா என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்க ராமர் பூஜை பண்றது பார்க்க உட்கார்ந்து இருக்கேன் பாரு நான். ராமா ராமா. என்னன்னா வயசு ஆயின்னு இருக்கு, உடம்பும் அசத்தலா இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா, நீங்க பூஜை பண்ற அழக பார்த்துட்டு இருக்கலாம் போலதான் நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அப்புறம் இந்த பூஜை எல்லாத்தையுமே நீ தான் எடுத்து பண்ணணும். அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப உங்க பூஜையை நான் பாக்குறேன், அப்புறம் பாத்துக்கலாம். ராமா ராமா. ஆமா தியாகேசா. பயிருங்கப்பா தியாகேசா. தியாகேசா என்ன எழுதிட்டு இருக்க? இப்ப நீங்க பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது பாத்துட்டே இருந்தேன்னா என் மனசுல என்னமோ தோணி நிச்சா ஓ தோணின்னு அப்படியே எழுதியிருக்கேன். சும்மா கிறுக்கின்னு இருக்கேன் பண்ண. கிறுக்கு இருக்கியா? என்னதான் அது? கொஞ்சம் சொல்ல கேட்கறேனே. திட்டக்கூடாது. நான் ஒண்ணு மனசுல நினைச்சுட்டு இருக்கேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீ எதையோ ஒண்ணுத்தான் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்க. ஆனா என்னன்னு அதை தெரிஞ்சுக்கலாமே. கிறுக்கிருக்கேன். கிறுக்கிருக்கேன். கிறுக்கிருக்கேன் சொல்லட்டுமா? சொல். நம்மோ நமோ ராகவாய அனீசம். நமோ நமோ ராகவாய அனீசம். சுகனுதாய தீனவே நமோ நமோ. சகல லோக தயா சிந்துவே சகல லோக பத்தி சொல்ல சொல்ல அந்த ராமருக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு தோணுச்சா? அதான் இது எழுதினேன். சகல லோக தயா சிந்தவே. நீங்க சொன்னீங்களோ ராமர் இப்படி ராமர் அப்படி ராமர் குணங்கள் கௌன்வஸ்மின் சம்பிரதாம் லோகே குணவானு கசிய வீரியவானு அப்படி தாட்டு புடுனவரை பத்தி சொன்னீங்களோ எல்லாம் என் மனசுல பதிஞ்சது. ஆனா நான் பார்க்கிற ராமர் வேறப்பா. நீ பாக்குற ராமர் வேறங்கற. ஆமா பிரத்யட்சமா நம்பாத்துல ராமர் இருக்க. அந்த ராமர் பிரத்யட்சமா ராமர் தான் பாக்குறேன். என்ன பாக்குறேன்ற? ராம பிரம்மத்தை ராமரா பாத்துட்டு இருக்கேன். பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்னடா சொல்ற?
நீங்கள் தான் சொல்லுவேன் இல்லை, அவர் தியாகம் பண்ணார் சொல்லிட்டு. அதை நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் தியாகம் பண்ணதை நான் பார்த்துருக்கேன் தெரியுமா. தியாகமா? ஆமாம் மாமா. ஒரு நாள் எங்கள் அப்பாவை நானும் காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தோம். இப்போ வழியில் ஒரு மாமி அஞ்சு பொம்மநாட்டி குழந்தையை வச்சுட்டு அழுதுண்டே இருந்தான். எங்கள் அப்பா அந்த மாமிகிட்ட போயிட்டு ஏன் அழறையில் அப்படின்னா, அந்த மாமி சொன்னால் நாங்கள் ஒரு ஆற்றுல குடியிருந்தோம், எங்களுக்கு வாடகை கொடுக்க வசதி இல்லை, அந்த வீட்டுக்காரர் துரத்திட்டார், நாங்கள் அஞ்சு பொண்ணு வச்சுட்டு நடுத்தரில் இருக்கேன்னு உடனே எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு தியாகேசா ஆற்றுக்கு போய் நம்ம பார்த்து சாவி கொண்டா அப்படின்னார். அந்த சாவி எங்கிட்டேருந்து வாங்கி என்ன பண்ணார், அந்த மாமிகிட்ட கொடுத்து நீங்கள் நேராக போங்கோ, எங்கள் ஆற்றுக்கு போங்கோ, எங்கள் ஆற்றுல நீங்கள் இருந்துக்கோங்கோ, நாங்கள் வேணால் அங்கே ஒரு வாரமாக தங்கிக்கிறோம் அப்படின்னார். அஞ்சு பொண்ணை பெற்றவளை பார்த்துட்டு எங்கள் ஆற்று சாவி எடுத்து கொடுத்து அந்த ஆற்றுல ஒரு வாரமாக தங்கினேன். எங்கள் அப்பா தியாகத்தோட ராமர் தியாகம் பெருசு, எனக்கு நீங்கள் தான்பா தியாகம். தியாகேசா தப்பாக சொல்கிற, உலகத்தில் பார்க்கறத தப்பா புரிஞ்சிக்க கூடாது. நம்மெல்லாம் லௌகீக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். ராமர் சக்கரவர்த்தி திருமகன், சக்கரவர்த்தி திருமகன் தியாகம் பண்ணா பெரிய விஷயம் இல்லை, சாமானியம் நீங்க பண்ணலே அதுதான் பெரிய விஷயம். அந்த ராமன் என்ன எனக்கு கொடுத்தானோ அதை நான் திரும்ப யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை தாண்டா பண்ணேன். அதை விடுங்கப்பா, எனக்கு நீங்க தான் ராமர். அதெல்லாம் இருக்கட்டும், நான் மனசுல ஒண்ணு நினைச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா. அதாவது இந்த பூஜை எல்லாம் பண்ணணும்னாக்க நம்ம அந்த சங்கீதத்தை முறப்படி கத்துக்கணும். ஆமா, நீங்க காத்தால எழுந்த உடனே பிரபோதனத்துக்கு பாட்டு பாடுறேன், மத்தியானம் பூஜைக்கு பாட்டு பாடுறேன், சாயங்காலம் பூஜைக்கு பாட்டு பாடுறேன், ராமரை தூங்க பண்ண வைக்க பாட்டு பாடுறேன், நம்ம பாத்துல எல்லாமே ஒரே பாட்டா தான் இருக்கு. அதேதான், அதை கத்துக்கிறதுக்கு நம்ம குருநாதர் சுண்டி வெங்கட்ராமையர் தெரியும்ல? தெரியும்பா. அவரை பார்க்க போவோம். சரி, அங்க வந்து அதிக பிரசங்கித்தனமா இங்க பண்ணா மாதிரி எதையும் பண்ணிடாத. நான் ஒன்னு பண்ணலையப்பா. இப்பதானே சொன்னேன் ஏதோ கொஞ்சம் கிறுக்கிருக்க பூஜையை பார்த்துன்னு. கிறுக்கினா அதிக பிரசங்கித்தனமா? நிச்சயமா. ஒன்றும், அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட கத்துக்க போகும்போது நமக்கு ஒன்றும் தெரியலன்ட்டு போனோம், அப்பதான் நம்மளால கத்துக்க முடியும் கொஞ்சமாவது. சில பேர் ஒண்ணுமே தெரியாட்டா மரமண்டு சேர்த்துக்க மாட்டேன்பா, கொஞ்சம் தெரிஞ்சாதான் நான் கத்து குடிக்கேன்னு சொல்ற வாத்தியாரும் தெரியும் எனக்கு. அதான் அதிக பிரசங்கித்தனம் வேண்டாம். பேசல பேசல வா, கத்துப்போ. ராம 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 ராம. சுவாமி ராம் ராம். வா. ஆமா. என்ன விஷயமா வந்திருக்க பையன்? தியாகேசன் தியாகராஜான்னு பேரை வச்சிருக்கேன். நல்லா லட்சணமா இருக்கான் ராம் ராம். உங்ககிட்ட கைங்கரியமா உங்ககிட்ட குருகுலத்துல சேர்ந்து எல்லாத்தையும் கத்துக்கணும்னு கூட்டணும் வந்திருக்கேன். ஓ ஹா, எங்கிட்ட இருக்கிற ஞானத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தருணத்தை கொண்டு வந்து எங்கிட்ட விடுறேள். ஆமா, ரொம்ப சந்தோஷம். சிஷியனாக தாங்க ஏற்றுக்கணும், அருள் புரியணும். சிஷியனா ஏ குழந்த, என்னத்தை அப்பிலேருந்து மறைச்சு மறைச்சு மடிச்சு மடிச்சு வச்சுருக்க? அது உங்களுக்கு ஒன்றும் இல்லை மாமா. எனக்கு இல்லையா? எங்க அதை கொடுப்பா? யாருக்குமே இல்லை சொல்ல சொன்னப்பா. தியாகேசா. அப்பா, குழந்தைகிட்ட பேசின்னு இருக்கேன், செத்த இரு. கையில் என்ன வச்சுருக்கேன் எப்படி காட்டு? அது இல்லை கிறுக்கல், அது உங்களுக்கு ஒன்றும் புரியாது. என் கை சின்ன குழந்தை, கிறுக்கலாக இதாக புரியுமா உங்களுக்கு? அப்படி என்ன தான் கிறுக்கிருக்க? சொன்னேன், குரு கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, நீயும் நான் கிறுக்கினதை காட்டணும்னு முடிவு பண்ணி நான் இதை வேண்டாம் எடுத்துன்னு வராதேன்னு சொன்னேன், ஆனால் நீ கேட்கல. கீழே இருந்தது கீழே இருந்த பறந்து போயிடுமேனு இடுப்பில் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இங்கே குரு கேட்குறார். அவர் எல்லாத்தையும் பார்க்குறார் மாப்பா. என்ன பண்றது, எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம்னு ஒன்னு இருக்கு. செத்த இருங்க குழந்தை, என்னதான் கிறுக்கிருக்கான்னு கேட்போமே. குழந்தை என்ன கிறுக்கிருக்கியோ அதை கொஞ்சம் சொல்லு. ஆயுஹு ஆரோக்யதாயினே நமோ நமஹ. ஆயுஹு ஆரோக்ய ஆயுயே
கி சாயிலே நமோ நாகராஜம் பாலனாயா நமோ நமோ நாகராஜம் பாலனாயா நமோ தியாகராஜ சேவிதாயா ராமர் மேல கிறுக்க முடியுமான்னு அவன் அருள் இல்லாம நடக்க கூடியதில்லை. இதுக்கு ஒரு பிரத்யோபகாரமா நான் ஒன்னு பண்ணலாம். சொல்லுங்கப்பா. அவர் எனக்கு சுவாமி, அவர் சுவாமி, சுவாமி தியாகேசா, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி போனோம்னு சொல்லிதான் கூட்டுன்னு வந்தேன். நீ புரிஞ்சிக்கல. உண்மையான குருங்கிறவா உங்களுக்கு என்ன தெரியும் அவளே கண்டுபிடிச்சிருவா. நீங்க தெரியாட்ட கூட அதுதான் குருவோட லட்சணம். கவலைப்படாதே, ராமர் எனக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காரோ அத்தனையும் அந்த குழந்தைகிட்ட சேர்க்க வேண்டிய பெரும் பொறுப்பு என்னது. ராமர் அனுகிரகம் பண்ணுவார். சந்தோஷம். கவலைப்படாம போயிட்டோம். சந்தோஷம். ராம ராகவ ராம ராகவ ராம ராகவ ரட்சமா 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 ராம ராம ராகவ ராம ராகவ ராம ராகவ ரட்சமா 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 ராம ராகவ ராம ராகவ ராம ராகவ ரக்ஷமா. கேசா, பூஜை புனஸ்காரம் எல்லாம் இருக்கு, ஆனா அதுக்கும் மேல ஒண்ணு ஒரு தர்மம் ஒண்ணு இருக்கு, உஞ்சவர்த்தி தர்மம் ஒண்ணு. நீங்க பட்டு கட்டிண்டு காத்தால போய் வேண்டிருவாரு. அந்த அது அந்த தர்மத்தை கூட உஞ்சவர்த்தினா எல்லாரும் என்னவோ நினைச்சுட்டு இருக்கா, ஆனா அது மாதிரி கிடையாது. உஞ்சவர்த்தி எடுத்துன்னு வரும்போது ஒரு ரெண்டு கைப்பிடி அட்சதை போட்டுட்டு போனா அவளோட குடும்பத்துக்கு 21 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்றது. ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம உஞ்சவர்த்தி எடுக்க ஆரம்பிச்சோம்னாக்க ஒரு 4 வீடு இல்லை 5 வீடு அன்னைக்கு உனக்கு ஆகாரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதோட முடிச்சுண்டு ஆற்றுக்கு வந்துடணும். எதுவுமே அதிகமாக எடுத்து சேர்த்து வச்சுக்க கூடாது. அது ஒரு முக்கியமான தர்மம். ஆனால் அந்த உஞ்சவர்த்தி தர்மத்தை இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். என்ன? இங்கே ராமர் ராமருங்கிறீங்களே. ஆமாம். இந்த ராமரை பார்த்துருக்கீங்களா?
தியாகேசா, என்னோட ஆயுசு முடியிற பரியந்தம் வந்துருக்குன்னு எனக்கு தோன்றது. இப்படிலாம் பேசாதீங்க, ராமரை பார்த்தே பார்க்கல மட்டும் சொல்லுங்க. அதுக்குதான் சொல்ல வரேன், ராமரை பார்க்கணும்னா 10 கோடி ராமநாமத்தை ஜபம் பண்ணணும். நீ ஜபம் பண்ணணும், மீதியே உனக்கு மேல இருக்கிற சுவாமி பார்த்துப்பார். அதுதான் நியதி. நான் ஜபம் பண்ணிட்டு தான் இருக்கேன். பைத்தியக்காரா, என்னிண்டு ஒரு லட்சியத்தை நோக்கி நான் எனக்கு இது வேணும்னு நினைச்சிட்டு போனா அது கஷ்டம். அதுல வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காது. எதையுமே எதிர்பார்க்காம நீ பாட்டு ராமா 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 சொல்றா போதும்டா. ஆனா உஞ்ச விருத்தி எடுக்கிறதுக்கு நம்மளோட சத்குருநாதர் இருக்கார். அதுக்கு ஒண்ணு அவசரம் இல்லப்பா, நீங்க எடுத்துருக்கேன் அது போற எனக்கு அந்த ராமர் நீங்க தான் பூஜை. இந்த ராமரை நீதான் பூஜை பண்ணணும்ன்ற. எனக்கு அவருக்கு பூஜை பண்ண தெரியாதுப்பா, இவர் யாருன்னே தெரியாது. சிவுடனோ கிடையாது. நீங்களே பண்ணுங்க, சிவமந்திரத்திலேருந்து இதை ஒன்று எடுத்து நம்ம சிவாயம்மா எடுத்து அதுலேருந்து ராராலேருந்து ராவ எடுத்து சேர்ந்தா ராமாங்கிறா. அப்போ ராமர் சிவனா ராமர் நாராயணா ஒன்றும் தெரியாது. நீங்கள் பூஜை பண்ணுற தெரிஞ்சு ராமரை பிடிச்சி பண்ணுறே, நீங்களே பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. பைத்தியக்காரா, அது அதுக்கு ஒரு நேரம்னு ஒன்று இருக்கு. அந்த நேரம் வரும்போது அதை அதை செஞ்சிடுறது நல்லது என்றைக்குமே. அதனால நீங்கள் இத்தனை நாள் என்ன சொல்லுவேன், ராமர் தான் என் பிராணன் சொல்லுவேலும் இல்லையோ? பிராணன் தான் சொல்கிறேன். யாராவது பிராணனை தூக்கி கொடுப்பாளா? பிராணனே ராமர் தானே, அந்த பிராணனை கொடுப்பாளா? ராமா, இந்த பைத்தியக்காரனுக்கு சொன்னா புரிய மாட்டேங்கிறதேடா. பிராணன் பிராணன், அந்த பிராணன் போறதுக்கு நேரம் வந்துருது, ஆனால் அது புரிஞ்சிக்கலையே அவ சக்தி. ராமா, நீ தான் அவனை வழி நடத்தணும். என்னால் இவ்வளோ தூரம் தான் அவனை கொண்டு வந்து சேர்க்க முடியும். இதுக்கு மேலே தியாகராஜனை வழி நடத்துறது உன் கையில் தான் இருக்கு. ராமா ராமா ராமா, பிராணன் கொடுக்குறேப்பா, பிராணன் ராமா ராமா. அப்பா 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 அப்பா
அப்பா அப்பா அப்பா அப்பா அப்பா பேசுக்கப்பா அப்பா என்ன பாருக்கப்பா அப்பா அப்பா பிராணனை விட போறேன்னு இல்லை பிராணனை கொடுக்க போறேன்னு இல்லை ஆனா பிராணனை விட்டுட்டேன்ப்பா ராமரை கொடுத்துட்டேன் இந்த ராமரை எப்படி பூஜை பண்றது என்ன பண்றது ஒன்றும் தெரியாதுப்பா அப்பா நான் ரொம்ப சின்ன பையன்பா அப்பா மம ஜீவனாதாரம மம பிராணநாதாரம த்வமேவ மாதாரம த்வமேவ பிதாரம த்வமேவ பந்தூராம த்வமேவ சக்யம் ராம த்வமேவ அகிலம் ராம அன்ய தெய்வம் ந ஜானே மாதா ராமகா மத்பிதா ராமச்சந்திரகா பிராதா ராமகா மத்சகா ராகவேசகா சர்வஸ்வம் மே ராமச்சந்திரோ தயாளோ நான்யம் தெய்வம் ந ஜானே நைவ ஜானே சங்க சக்ர கதாபானே ராமம் ராம சங்க சக்ர கதாபானே சரணாகத வத்சல ராம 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 சத்யம் ராமம் சத்யம் ராமம் சத்யம் ராம புனக சத்யம் ராம த்வாமேவ சரணம் பிரபு ராம த்வாமேவ சரணம் பிரபு மருதானல்லூர் குருபதி சரணம் நிறைய பாபதி நிற சூரிய கிரணம் நிறைய பாபதி நிற சூரிய கிரணம் பஜரே குரு சரணம் துஸ்தர பவசாகர தரணம் பஜரே குரு சரணம் துஸ்தர பவசாகர தரணம் மருதானல்லூர் குருபதி போதம் மருதானல்லூர் குருபதி போதம் ஹரிஜன ஆஸ்ரித வைரி சாசன கோதம் மருதானல்லூர் குருபதி ரூபம் மருதானல்லூர் குருபதி ரூபம் கருணாகரம் கண்டித பவ தாபம் அனுபுரவாசு மருதானல்லூர் அனுபுரவாசு நிரதமு வெங்கட விட்டலு நிதாசுடு நிரதமு வெங்கட விட்டலு நிதாசுடு பஜரே குரு சரணு துஸ்தர பவசாகர தரணம் மனச பஜரே குரு சரணு துஸ்தர பவசாகர தரணம் குரு சரணம் மம குரு சரணம் சத்குரு சரணம் மம குரு சரணம் குரு சரணம் மம குரு சரணம் சத்குரு சரணம் மம குரு சரணம் சத்குரு சரணம் மம குரு சரணம் சத்குரு சரணம் மம குரு சரணம்
குரு சரணம் மம குரு சரணம் இங்க ஆசைப்பட்ட மாதிரி உஞ்சிவர்த்தி சூத்திரம் வாயின்னு வந்துட்டேப்பா. சத்குரு சுவாமிகள் ரொம்ப நல்ல சத்குரு சுவாமிகள்ப்பா, என்ன ஏது ஒன்றுமே கேட்கல. அப்பா சொன்னார் நான் தியாகேசி வந்திருக்கேன்னு, உடனே உஞ்சிவர்த்தி கொடுத்துட்டார். ஆனால் பூஜை பண்ணுறது தான் எனக்கு ஒன்றும் தெரியல. வெள்ளி எவ்வளோ அழகாக இருக்குப்பா. கோதண்ட மண்டித கரோ கோதண்ட மண்டித கரம், ஐயோ இந்த கையில வில்லு எப்படி அழகா வச்சிருக்கார். கமலாய தாட்சம், தாமரை போல கண்ணா இருக்கு, கண்ணை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. தாமரை கூட எல்லா தாமரையும் ஒத்து வராது. காலங்கத்தால சூரியனை பார்த்தோன்னே அப்படி பிரகாசமா மந்தகாசமான ஒரு தாமரை கமலாய தாட்சம். அது எப்படி சீதம்மா சாஞ்சிக்கிற மாதிரி ஒரு தோல், சீதா சமாஸ்ருத புஜம், சீதம்மா சாஞ்சிக்கிற மாதிரி ஒரு தோலை வச்சிருக்கேன். என்னமோ எங்காத்துல இருக்கேன்னு நினைச்சிருக்கேன், ஆனா உலகம் பூரா உன்னை கும்பிடுற நீ எங்காத்துல இருக்க. ஜெகதாம் சரண்யம் ஏகமா, எங்கப்ப என்னமோ இத்தினுண்டா உன்னை பண்ணி வச்சுருக்காளே. நீ ஒரு கால் உன் சுரூபத்தை காமிக்க ஆரம்பிச்சா எங்க அப்பா அவளை பார்க்க முடியுமா? ஆஜா ராமமாஜானுபாகு, ராமமாஜானுபாகு, ராமமாஜானுபாகு. அம்மா, மனுஷா மட்டும் இல்லை, தேவர்கள் ரிஷிகள் எல்லாருமே ஒன்னதான் பூஜை பண்றாளாமே. அமராச்சித பாத பத்மம் பீதாம்பரம் ரகுவரம் சரணம் பிரபத்யே ராமா, சரணம் பிரபத்யே ராமா, சரணம் பிரபத்யே ராமா, ராமா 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 ராமா. ஜெகதானந்த கர ஜய ஜய ராகவ, ஜெகதானந்த கர ஜய ஜய ராகவ. நேரம் அவள்லாம் நாலு நாளாக பாடணும்னு உட்காந்துருக்கேன். நீங்கள் மிருதங்க வாசி தியாகராஜத்தில் எல்லோரும் சேர்ந்து தான் பஜனை பண்ணுவார். தனியாக பஜனை பண்ணி வழக்கமே கிடையாது. எல்லோரும் சேர்ந்து பண்ணால் தான் பஜனைன்னு பேர். நாலு பேர் மைக்கில் பாடி 40 பேர் கேட்டிருந்தா பஜனை கேட்டான்னு சொல்லுவாள், பஜனை பண்ணான்னு சொல்ல மாட்டான். பஜனை பண்ண தான் வந்திருக்கா. எல்லோரும் தண்ணி சாப்பிடுங்கோ, காபி கூட சாப்பிடுங்கோ, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க பஜனை. நீங்கள்லாம் பாடுங்க மாமி. ஜெகதானந்த கர ஜய ஜய ராகவ, ஜானகி வல்லப ஜய ஜய ராகவ, ஜல ஜ விலோச்சன ஜய ஜய ராகவ, ஜித கர தூஷண ஜய ஜய ராகவ, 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 ஜய விஜயி பவ ஜய ஜய ராகவ, ஜய விஜயி பவ ஜய ஜய ராகவ.
லக்ஷ்மணாக்ரஜ ஜெய ஜெய ராகவ லக்ஷ்மணாக்ரஜ ஜெய ஜெய ராகவ லக்ஷ்மி ரமண ஜெய ஜெய ராகவ லக்ஷ்மி ரமண ஜெய ஜெய ராகவ லலித குணாலய ஜெய ஜெய ராகவ லலித குணாலய ஜெய ஜெய ராகவ அதி லாவண்ய ரூப ஜெய ஜெய ராகவ அதி லாவண்ய ரூப ஜெய ஜெய ராகவ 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 ஜெய விஜயீ பவ ஜெய ஜெய ராகவ ஜெய விஜயீ பவ ஜெய ஜெய ராகவ ஜன பாலன ஜெய ஜெய ராகவ ஸ்ருத ஜன பாலன ஜெய ஜெய பிரிய ஜன பாலன ஜெய ஜெய ராகவ பிரேமிக ஆனந்தன ஜெய ஜெய ராகவ பிரேமிக ஆனந்த ஜன ஜெய ஜெய ராகவ பிரேமிகானந்தன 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 ஜெய ஜெய ராகவ பிரம்மாதி சேவித ஜெய ஜெய ராகவ பிரம்மாதி சேவித ஜெய ஜெய ராகவ பிராமண சேவக ஜெய ஜெய ராகவ பிராமண சேவக ஜெய ஜெய ராகவ ஹரி ரகுவீரா பரம பவித்ர ஹரே ரகுவீரா பரம பவித்ர ஹரே ரகுவீரா பரம பவித்ர ஹரே ரகுவீரா பரம பவித்ர ராகவ ராஜீவ நேத்ர ராகவ ராஜீவ நேத்ர ராகவ ராஜீவ நேத்ர ராகவ ராஜீவ நேத்ர ராஜீவ நேத்ர ராகவ ராஜீவ நேத்ர ஹரே ரகுவீர புண்ய சரித்ர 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 ராஜீவ நேத்ர ராகவ ராஜீவ பஜனைக்கு வரும்போது எனக்கு மூடு சரியில்லை. ட்ரெயின் ஏறும்போதே மூடில் இல்லை. நான் லோக குரு என்னோட குரு இன்னை வரைக்கும் நான் வாழ்ந்துருக்கேன்னா ஜீவிச்சுருக்கேன்னா காரணமான ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாக்கு லேசாக உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கா படுத்துட்டுருக்கார் மோசமாக இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் பதினையே போக வேண்டான்னு கூட நினச்சேன். நமக்கு ஒன்றுன்னா அவர்கிட்ட போய் நிற்போம், அவருக்கு ஒன்றுன்னா இங்கே தான் போய் நிற்கணும். இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் ஒன்றுன்னா அவர் தான் காப்பாற்றிருந்தார். அவருக்கே உடம்பு முடியலன்னா யார்கிட்ட போய் வேண்டது? சரி, ஆ கணபதி பரமாச்சாரியா ராமர் இது வேண்டுறதுக்கோசரமாவது போவோம் தான் வந்தேன். வந்து உட்காண்ட உடனே ஒரு ஃபோன் வந்தது. யாரையுமே பார்க்க விடமாட்டான்னு பார்க்க விடலை. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் நீ நானும் ஸ்ரீரங்கம் போகலாம் வரியா அண்ணா பார்க்கலாமான்னார். அண்ணா பார்க்க முடியாது, நான் வரல, நான் பஜனைக்கு போகிறேன் அப்படின்னு. பார்க்கவும் பிடிக்காது எனக்குன்ட்டு இல்லை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னார். பஜனை ஆரம்பிக்கும் போது ஃபோன் பண்ணார். அண்ணாவை பார்த்தேன், பாப்பி எனக்கு நமஸ்காரம் பண்ணேன், தட்டி கொடுத்தா கவலைப்படாத நான் வந்துடுவேன்,
அப்படின்னு சொன்னார். உடனே அதனால் பிரார்த்தனையாக பண்ணுற பத்தினி இப்போ ராமருக்கு தேங்க்ஸ் கிவிங்காக பண்ணியிருக்கேன். பிரார்த்தனை பண்ணலான் தான் வந்தேன். நான் ஆரம்பிக்கும் போது அவர் ஃபோன் பண்ணார், நான் வந்துடுவேன்னு சொல்லி எல்லாத்தையும் போயிட்டு அப்படின்னார். அதனால் ராமர் சத்தியம், பெரியவா சத்தியம், மகாகணபதி சத்தியம், இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கணும், நம்மளால் முடிஞ்சது. அதனால் இன்றைய பஜனை அவருக்கோசரம் பிரார்த்தனை. ராமச்சந்திரன் இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே கீர்த்தனங்கள் எல்லாமே அவரு தான். அதனால் அவர் ஸ்மரணையோடு தான் இந்த பஜனை. இவர் கூட போயிருந்தார், உடம்பு சரியில்லாத போது கான்பூர் மாமா போயிருந்தார். கான்பூர் மாமா பார்த்து ஒரு அஷ்டபதி பாடு, அவருக்கு உடம்பு சரியில்லை, இவரை ஒட்டு இருக்கு. வியாதிக்கு மருந்து பகவன் நாமத்தானே. சுருணு சுகத்தம் சுபத்தம் பவசாரம்னு அஷ்டபதி சொல்லியிருக்குன்னா, அஷ்டபதி கேட்டால் சுகமாயிடும் சுபமாயிடும், நாங்களே நம்மளை என்ன மனுஷா அப்படி நம்புவோம். அதனால் அந்த உடம்பு முடியாத போதும் கான்பூர் மாமா அஷ்டபதி பாட சொல்லி அஷ்டபதி கேட்டவர், கேட்டுருக்கிறவர். 11 பாட சொல்லி உட்காண்டு கேட்டுவோம். அதில் பஜனை தான் ஜீவன் எல்லாருக்குமே. அண்ணா வாங்கோ, தீர்த்தம் வாங்கிக்கோங்க. தீர்த்தம் வாங்கிக்கோங்க. ராமருக்கு அபிஷேகம், திருமஞ்சனம் பண்ண தீர்த்தம் வாங்கிக்கோங்க. அபிஷேகம் முடிஞ்சு சரியா வந்திருக்கேன். துளசி ராமா உட்காருங்க, நல்ல புத்தி கொடுக்கணும். தியாகேசா சொல்லுங்க அண்ணா. செத்த கூட மாட வந்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும்னு பாக்கறேன். கூட மாடவா? வைதிகத்துக்கு என் கூட வந்தானா சௌரியமா இருக்கும். நீ பாட்டு ராமா ராமா ராமான்னு உட்கார்ந்துட்டு இருக்க. அப்பா வைதிகம் பண்ணிட்டு இருந்தா பூஜையும் பண்ணிட்டு இருந்தா ஏகதேசம் ஒரே ஆளா? ஏகதேசம் ஒரே ஆளா? அப்பா பண்ணிருந்தா வாஸ்துவம் தான். ஆனா அப்பா என்ன பண்ணா, ரெண்டு பிள்ளைய பெத்தா, ஜபேசன் தியாகேசன். சரி, ரெண்டு பிள்ளைய பெத்து என்ன பண்ணா, வைதிகத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டா, ராமரை எங்கள்கிட்ட கொடுத்துட்டா. நீங்க வைதிகத்தை பாருங்க, நான் ராமரை பாத்துக்கிறேன். அதான முறை, அப்பா சொத்து ரெண்டா பிரிச்சுட்டோம். தியாகேசா பேசுறதுக்கு நல்லா இருக்கும், பேசுறதுக்கு இல்ல கேக்கறதுக்கும் நல்லா இருக்கும். சரி, ஆனா நீ அப்பா இருந்த காலம் வேற. அப்பா காலத்துல அப்பா ஒண்டியே சம்பாதிச்சு மொத்த குடும்பத்தையும் பாத்துண்டா. சரி, ஆனா காலம் மாறின் இருக்கு. என்னது இன்னிய காலத்துக்கு ஒத்த சம்பாதிச்சு மொத்த குடும்பத்தையும் காப்பாத்த முடியாது, புரிஞ்சுக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சாதான் குடும்பத்தை ஓட்ட முடியும். அப்பா உங்க சம்பாதியத்துல குடும்பம் ஓட்டுறது, ஏன் உஞ்சுவர்த்தியில நம்ம குடும்பம் ஓடிட்டு இருக்கு. சம்பாதியம் இல்லாமே வாழணும்னா உஞ்சுவர்த்தி போறோம். எனக்கு நான் அதுக்கு சம்பாதிக்க போனோம். புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியா இன்னும்? சம்பாத்தியம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றும் கிடையாது. நீ ராமா ராமான்னு ராமனையே கட்டின்ட்டு அழுதா சரியா வராது. நீ ராமரை பார்த்துக்கோ, உன்னை வேணான்னு சொல்லலை. ஆனால் செத்த ஒழிஞ்சு என் கூடையும் வந்துட்டு வந்து ராமரையும் கண்டிப்பாக வரேன். என்ன வரையா? ரொம்ப சந்தோஷம். எப்படி வர? ஒழிஞ்ச நேரம் வரேன். ஒழிஞ்ச நேரம் வரேன். ஒழிஞ்ச நேரம். ஆமாம், எனக்கு எப்போ முடியும்னா காத்தால 5 மணிக்கு எழுந்துக்கிறேன், பிரபோதனம் பண்ணுவேன், பிரபோதனம் பண்ணி 7 மணிக்கு உஞ்சுவர்த்தி போவேன், உஞ்சுவர்த்தி முடிஞ்சு வந்துடுவேன், ராமருக்கு அபிஷேகம் பண்ணேன் 9 மணிக்கு, 10:30 மணிக்காக ராமருக்கு திருமஞ்சனம் பண்ணுவேன், 11 மணிக்கு ராமாயண பாராயணம் பண்ணுவேன், 12:30 மணிக்கு ராமருக்கு நைவேத்தியம் பண்ணி 1 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் எனக்கு ஒழிஞ்ச நேரம். அந்த நேரம் உங்க கூட வரேன். மாமா உங்க அதில் ஆயுஷ்வமத்து கூப்பிட்டுருக்கல, மத்தியானம் 1:30 மணிக்கு நான் வந்து ஆயுஷ்வமம் பண்ண ஒத்துப்பேல. அவா காலையில 4 மணிக்கு வரணும்ன்றா. இந்த மாமா வேற மாமா. இப்ப இருக்கிற மாமா எல்லாம் வாத்தியார் என்ன சொல்றாரோ அந்த டேத்துக்கு எதை வேணா வச்சுக்கிறவா இருக்கா. எனக்கு தெரிஞ்சு அம்மாவாசை தர்ப்பணமே 6:30 பண்ணிட்டு ஆபீஸ் போற மாமா எல்லாம் நான் பாத்துட்டு இருக்கேன். அது எல்லாம் காலத்தோட கோலம். அதே மாதிரி மாறிடலாம். அதே மாதிரி பண்ண முடியாதரா? என்னால ஒழிஞ்ச நேரம் வாங்குவோண்டில், எனக்கு 1 மணிக்கு ஒழியும், நான் 1 மணிக்கு வரேன். ராமா ஆற கதையா இது? ஆனா ஒன்னு சொல்றேன், புரிஞ்சுக்கிறியா? அப்பா இருந்த வரைக்கும் அப்பா தான் எல்லாத்துக்கும் சமம். அப்பா போயாச்சு. அப்பா போன பிறகு என்ன? என்ன
ஜேஷ்டபிராதா பிதுர் சமான. ஜேஷ்டபிராதா பிதுர் சமான், சரியா சொன்னேன். ஜேஷ்டபிராதா பிதுர் பிதுர் சமானகா, ஜேஷ்டபிராதா அப்பாவுக்கு சமமானவர், ஆனா அப்பா இல்லை. அதாவது ரெண்டு வார்த்தை இருக்கு, அப்பா வார்த்தை ஒன்று இருந்து அந்த வார்த்தையை காப்பாத்திட்டா போறோம். அப்பாவுக்கு சமமானவருடைய வார்த்தையை காப்பாற்ற வேண்டாம், அப்பா வார்த்தையை காப்பாத்துறேன்னு. அப்பா ராமரை கொடுத்து ராமரை பார்த்து கொண்டார், அதுதான் பித்ரு வார்த்தை, அதை காப்பாத்தின்றிருக்கேன். நீங்க பித்ரு சமானகா தான், பித்ரு இல்லை. நான் சொன்னதை வச்சு என்னையே மடக்கிட்டேன்னு சந்தோஷம் போல இருக்கு. மடக்கிறது இல்லைன்னா சத்தியம். அப்பா உலக நியதி, அப்பா போயாச்சுன்னா அடுத்ததுக்கு குடும்பத்துக்கு யார் தலைவனோ அவன் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும். ஆனா அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. அது அப்பா சொல்றதுக்கு விரோதமா இல்லாட்டா அதை கேட்கலாம். அப்பா சொல்றதுக்கு விரோதமா இருந்து ராமர் போதினியை விட்டுட்டு இந்த தர்பக்கட்டை எடுத்துட்டு போன்னு சொன்னேன்னா தம்புரா தூக்கின கையில தர்பக்கட்டு தூக்க முடியுமா? ஜால்ரா போட்ட கையில் தர்பக்கட்டு எடுத்துன்னு போக முடியுமா? உஞ்சுவத்தி போகிற இடத்துல நான் போய் யாச்சகவனு போய் நிற்க முடியுமா? ராம பூஜையை இப்படித்தான் பண்ணணும்னு அப்பா வகுத்துருக்கா, அதுபடி பண்ணணும்மாமா. நீங்கள் என்னப்பா அப்படி வேண்டாம்னா விட்டுருங்கோ, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கோ, நான் என் வேலையை பார்க்குறேன், குடும்பம் நன்னா போடணும். சபேசா வாடா வாடா, எங்கே காணோன்னு நினச்சேன்னு இருந்தேன் வா. ஆமாம் கேட்கணும்னு இருந்தேன். என்ன? நானும் ஒரு மூணு நாலு நாளாக பார்த்துட்டுருக்கேன், ஏதோ ஆத்துல தக்கம் ஓடிண்டே இருக்க. வேற என்ன விவகாரம்? வேற என்ன தர்க்கம்? சம்பாத்தியத்துக்கு சம்பாத்தியம் பத்தல, குடும்பம் நடத்த கூட மாட வாடா அப்படின்னு சொல்றேன். செத்துருங்க பெரியவா பேசிட்டு இருக்கமோ இல்லையோ? செத்துருங்கன்னு என்ன அர்த்தம்? இல்லை அடுத்தாத்து தர்க்கம்னா வேகமா ஓடி வரையிலே உங்காத்துல தர்க்கம் வந்தே நாங்கள் யாராவது வந்தோம் மண்ண. அப்படி கிடையாது. அதுல என்ன உங்களுக்கு சுவாரஸ்யம்? ஏதோ அண்ணா தம்பி பேசிக்கிறான் போறதை விட்டு அங்கே இருந்து உள்ள ஒரே அக்ரஹாரத்துல இருக்கும் பக்கத்தாத்துல இருக்கும் ஒரு ஒத்தாசைக்கு கூட மாட. நீங்க பண்றது ஒத்தாசை மாதிரி தெரியல. சபேசா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. என்ன? அம்மா அப்பா இருந்து நன்னா சொல்லி நல்லதெல்லாம் சொல்லி வளர்த்துருந்தா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போ. அம்மா அப்பாவோட வளர்ப்பு முழுசா இல்லையோ இல்லையோ? ஓ, அதனாலையோ என்னமோ உன்னோட இழுப்புக்கு வரமாட்டேன்றான். என்ன சொன்னீர்? அம்மா அப்பா நல்லது கெட்டது சொல்லி வளர்த்து விடுவா. அதெல்லாம் இல்லை. என்ன சொன்னீர்? அம்மா அப்பா இல்லாத குழந்தையோ இல்லையோ? யாருக்கு? உனக்கு தான். யார் சொன்ன? அம்மா அப்பா இல்லையோ இல்லையோ? யார் சொன்ன? அதான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க சீதம் தன்றி சீதம் மாயம் சீதம் மாயம் மாயமா.
எனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாடுற பாடம் நீங்களும் பாடிந்து கேள்வி, உங்களுக்கு சீதை தான் அம்மாவா? அப்படி இல்லை. அப்புறம் கூட கூட பாடிந்தே இல்லை, நான் பார்த்தேனே. அது இந்த ராகத்தில் கொஞ்சம் லயிச்சுட்டேன். எப்பயுமே ஒத்துக்கறது இல்லை. பஜனையில ராகத்துல லைக்காதீங்க, அர்த்தத்துல லைக்க உட்காருங்க, பஜனை பிடிக்கும். சபேசா, ராகத்துல லைக்க கூடாது பஜனையில. சொல்லு சொல்லு. இத்தனை நேரமா தப்பா கணிச்சுட்டேன். என்ன, அம்மா அப்பா வளர்ப்புல குறை இருக்குமோன்னு பார்த்தேன், அதோட ஒரு படி மேல ஒசந்துட்டான். என்ன, ஜாதகத்துல கிரக தோஷ கோளார் என்னமோ பிடிச்சு ஆட்டுறதுன்னு நினைக்கிறேன். ஓ, அப்போ என்ன பண்றதுன்றேல்? உங்களுக்கு நல்லதே கிரக கோளாறுதான். நல்லதே தெரியாதா? நல்லது உருவாகிறதுக்கான வழியை தான் சொல்லிட்டு இருக்கேன். கிரகபலம், கிரகபலம் சரியில்லைன்னா செத்த அப்படி எங்களுக்கு எங்களுக்கு இல்ல உனக்கு அதான் எனக்கு. அதனால மொத்தமா குடும்பத்துக்கு அது ஓ எனக்கு கிரகபலம் சரியில்லைன்னு மாமா உங்கள்ட்ட சொன்னார். ஆமா, என்ன பண்ணலாம்? கிரகபலமே ராம அனுக்ரக பலமு உண்டே, கிரக பலமே ராம அனுக்ரக பலமு உண்டே, கிரக பலமே ராமருடைய அனுகிரக பலம் இருந்தா எந்த கிரகம் யார என்ன பண்ண முடியும்? நீங்க வெளியில போங்க, வெளியில போங்க. யாராச்சும் என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வெளில வந்து பிரச்சனையை கலப்பி விடுறீங்களா? இது ராம குடும்பம். ஆனால் போட்ட ராகு கேதுவே எங்காத்து உள்ள வர பயப்படுவார், உள்ள ராமர் இருக்காருன்னு. நீங்க ராகு பலன் சரியில்லை, கேது பலன் சரியில்லைங்க, ராகு கேதுவே ராமருக்கு பயந்து வெளில உட்காந்துருக்காமாமா. யார பார்த்து என்ன பேச்சு பேசுற? தியாகேசா, ஆமா, யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது சொன்னா கேட்டுக்கணும், இவ்வளவு கோபப்படக்கூடாது. அது சரியில்லை அண்ணா. என்ன பத்தி என்ன வேணா சொல்லட்டும், கேட்டுக்கிறேன். என் ராமரை குறை சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து என்னால கேட்டுக்க முடியாது. ஓ, அப்பா அம்மா சீதை ராமர் சொல்லிட்டு இருக்கேன், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்கிறார், ராம அனுகிரக பலம் இருக்குங்கிறேன், கிரக பலம் இல்லைங்கிறார், நான் எப்படி கேட்டு இருப்பேன்? சபேசா, செத்தபடிவா. என்ன சொல்லு? கூட மாட பேசிட்டே இருக்காத. சரி, செத்த நாள் விட்டுதான் புடிய, விட்டுதான் புடின்றிய. தப்பு இல்ல, ராமர் தானே ஆராதனை பண்றான், பண்ணிட்டு இருக்கட்டும். செத்த நாள் விட்டு திருப்பி கேட்டுப்பார், வருவான், வழிக்கு வருவான். வரட்டமா? சந்தோஷமா இருக்கு கேக்கிறதுக்கு. புட்டு புடின்றா, புட்டுட்டா பிடிக்க முடியாத தொலைவுக்கு போயிட்டா என்ன பண்றதுன்னு தான் புரியல. சரி, பாப்போம் என்னதான் நடக்கிறதுன்னு. சுந்தரம் சித்தே சதா ராஜத பன்னாமாவளி லாமாவளி கீர்த்தனம் ரகுபதே ரகுபதே ஜிவாஞ்சலே வர்த்ததா ஸ்வாமின் மே சுகஜீவனம் பவது தே பாதவ்யயோ சந்ததம் சாயாயாம் வசதகாராம் த்ருணீக்ருதே சுராவாசஸ்ய தாசஸ்ய ச ராமாயாம். எது பண்ணாலும் யாராலும் வந்து தடங்கள் பண்ணிட்டே இருக்கேல்ல ராமா. எலத நிதய
நமஸ்காரம் நமஸ்காரம் சமஸ்தானத்திலிருந்து வந்திருக்கோம் ஓ சமஸ்தானத்திலிருந்து இங்க தியாகேசர் வீடு என்ன விஷயமா வந்திருக்கேன் முதல்ல அதை சொல்லுங்க விஷயம் இருக்கட்டும் தியாகேசர் வீடுன்னு சொல்லுங்க நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன் நான் தியாகேசனோட அண்ணா தான் பேசுறேன் சபேசன் என்ன விஷயமா சமஸ்தானத்திலிருந்து வந்திருக்கேன் அண்ணான்னு சொல்றேன் என்ன பார்க்காம என் தட்ட பார்த்தே பேசிட்டு இருக்கேன் தட்டபாக என்ன விஷயத்தை சொல்லுங்க முதல்ல சரபோஜி மகாராஜா அமைச்சிருக்கார் ஓ தட்சிணையோட அமைச்சிருக்கார் தியாகேசரை பார்க்க புரிஞ்சிருத்து புரிஞ்சிருத்து நீ இங்க ஏறு உள்ள வந்துடாத செத்த ஏறு நான் உள்ள போய் ஒக்க பண்ணிட்டு வரேன் இருக்க தியாகேச வாங்க மடத்தனமா இருக்கு எப்பவும் கூப்பிடுற மாதிரியே கூப்பிட்டுட்டேன் தியாகேசா என்ன வாங்கோ இந்தாங்க ரெண்டு அச்சு துளசி போடுங்க தியாகேசா நீ பண்ண பூஜை நீ பண்ண புரஸ்காரம் எல்லாம் ராமர் கண்ணை திறந்துட்டான்டா தியாகேசா ராமர் கண்ணை திறந்துட்டா செத்துருங்க என்ன சொல்லுங்க ராமர் எப்ப கண்ணை மூடினார் திறக்கிறதுக்கு அது வாஸ்துவம் தான் கண்ணை மூடினாதானே இப்ப திறக்கல ராமர் எப்பயுமே கண்ணு திறந்தானே வச்சிருந்தான் இருக்கார் அது வாஸ்துவம் தான் ஆனா நீ பண்ண பூஜை நான் ராமர் கிட்ட வேண்டின்றது எல்லாம் சேர்ந்து அது என்னவோ நம்ம சரபோஜி மகாராஜா காதல போயிருக்கு போல இருக்கு நம்ம சரபோஜி இல்ல உங்க சரபோஜி மகாராஜா தியாகேசா ராமா கொஞ்சம் முழுசாதான் அனுகிரகம் பண்ண ஏன் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பண்ற எனக்கு புரிய மாட்டேங்கிறது சரி விஷயத்துக்கு வாங்க சரபோஜி மகாராஜா கிட்ட இருந்து வந்திருக்கா ஆளு சரி நான் செத்த நிக்க சொல்லிட்டு வந்திருக்கேன் ஏன்னா இவ்வளவு நாள் குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு கஷ்டப்பட்டேன் வந்திருக்கிறவா கையில பொண்ணு வைரம் பவளம் அதை தவிர ஏதோ ஒரு ரெண்டு மூணு கிராமத்தை வேற எழுதி வைக்க போறா போல இருக்கு நான் விஷயத்தை கேட்கல நான் கூட்டுட்டு வரேன் என்ன விஷயம்னு கேட்போம் கேளுங்கோ ஏண்டா இப்படி இருக்க கொஞ்சம் கொஞ்சம் நான் கூட்டுனு வரேனே கூட்டுட்டு வாங்கோ எல்லாம் நீங்க தானே கேட்டல அதையும் கேளுங்கோ பாப்பா வா நமஸ்காரம் தியாகேசன் ராம் ராம் நமஸ்காரம் பண்ணிக்கிறோம் சமஸ்தானத்துல இருந்து வந்திருக்கோம் சரி சரபோஜி மகாராஜா அமைச்சிருக்கார் சரி மரியாதைக்கு சொல்பமா கொடுத்து அமைச்சிருக்கார் என்ன பண்ணணும் சமஸ்தானத்துல ராஜா முன்னாடி உங்களுடைய கானத்தை கேட்கணும்னு ஆசைப்படுறார் எங்க சரபோஜி மகாராஜா சமஸ்தானத்துல உங்களுடைய கானத்தை கேட்கணும்னு ராஜா ஆசைப்படுறார் தியாகேசா அவசரப்படாத சமஸ்தானத்துல நீ போய் இங்க ராமரை பாடுற சமஸ்தானத்திலையும் போய் நீ உன்னோட ராமரை பத்தி தான் பாட போற அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது ஆமா உன்னோட புகழ் அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஆமா அதனால கொடுத்தனுப்பிருக்கா வாஸ்தவம் தான் செத்த மனசு வந்து நீ கூட வா நானும் கூடவே இருக்கேன் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படியே முதல் நாள் ஒரு தட்டுல முத்து பவழம் கொடுத்து ராமரை பாட சொல்லுவார் சரி அடுத்த நாள் கூப்பிடுவார் இது ரெண்டு தட்டா மாத்துவார் ரெண்டு தட்டா கொடுத்து நாலு கிராமம் எழுதி வச்சு அவரை பத்தி பாட சொல்லுவார் ராமரை பாடின வாயில கண்டவனை பாட முடியாது வார்த்தைய பார்த்து பேசுங்க என்னது கண்டவன் சொல்ற மகாராஜா அவர்
மகாராஜாக்கு நீங்க வேலை பார்க்குறேன், நான் எங்க வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? சக்கரவர்த்தி கிட்ட வேலை பார்க்குறேன். என்ன இருக்கு உங்க மகாராஜாட்ட? சத்திரம் இருக்கா, சாமரம் இருக்கா, சிம்மாசனம் இருக்கா, வெண்கொடை இருக்கா, இவ்வளோதானே இருக்கு? எங்கள் சுவாமிகிட்ட என்ன தெரியுமா இருக்கு? இதெல்லாம் யாருக்கு தகுதி தெரியுமா உங்களுக்கு? என்ன இருக்கு, யாருக்கு தகுதி இதுக்கெல்லாம் தெரியுமா சொல்லுங்களேன். செப்பல கோட்டி நீ கம்பல வேற ஸ்ரீ ஜானகி பதி ஜெயசி நாராஜி உபசார மூலனும் ஜெய கோன. கப்பட்டு நாட்டக்க சூத்ரதாரிவை காமித்த பலமோ நூசங்கே ஆவா அப்பதேவித உட்காரலாம். எங்க சுவாமி சிம்மம், சிம்மமே ஆசனமா உட்காரும் எங்க சுவாமிக்கு. யாருட்டு வச்சிருக்கு? கடைசியா இப்ப எங்க ராஜா கேட்டா என்ன சொல்றது? ராஜா கேட்டா தியாகேச மாமா ஒரு பாட்டு பாடினார் சொல்லுங்க. இதெல்லாம் காமிச்சோம், காமிச்ச உடனே ஒரு நல்ல பாட்டு பாடினார் சொல்றீங்களா? அப்படியே அந்த பாட்டு கேட்டுட்டு போங்க. முதல்ல பாடின பாட்டு இல்ல, இது வேற பாட்டு. நித்தி சாலே சுகமா ராமுனி சந்நீதி சுகமா நிஜமுக பல்குகை மனசா நித்தி சாலே
தட்டி நவனி சீர முழு ஜி மமத பந்தனயூத நரஸ்துதி சுகமா மமத பந்தனயூத நரஸ்துதி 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 பாடுற வாய் இல்லது, ராமரை மட்டுமே பாடுற வாயின்னு சொல்லுங்க. அப்படியே ஆகட்டும். செத்த இருக்கியா, நான் தியாகேசனோட அண்ணன் தான், எனக்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நான் அவனா வரேனே. கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவாளர் மகாராஜா கேட்கல, உத்தரவு வைக்கிறோம். உட்டுப்புடி உட்டுப்புடின்னா தேடி வந்தது மகாலட்சுமி, ஆனால் அதையும் பிடிக்க முடியாதபடி விட்டு அனுப்புறான். என்ன பண்ணுறது ராமா? ராமச்சந்திர ரகுவீராம் ராமாவளி அவளுக்கு ப்ளீஸ். என்ன வாசிப்பேன்னு தெரியும் எனக்கு. பெரிய வித்வானிங்க சுதா ரகுநாதன் யார் யாருக்கெல்லாமோ வாசிருக்கேன். உங்கள் துர்பாகியம் எனக்கு வாசின்னு இப்போ அவள் பாடட்டுமே மாமா. அவளுக்கு வாசிங்க, அவள் பாட காதில் ஓடணும் இல்லையா பாவான். நம்மளுக்கு பஜனை தெரியும், அவளுக்கு பாட்டு வாயில் விழ மாமான்னு பாடாமல் போயிட்டா நஷ்டம் இல்லையா? பற்றியில் மாமா ஓடலங்கிற பாரு. இல்லை அவள் பாட முடித்து பாட வாயில் வந்துடுதுன்னா வாசிங்க. மாமா பாடு கேட்கலங்கிறாரு. இதே இதுக்கென்ன பத்து பேர் காத்துன்னு இருக்கா? தெரிஞ்ச பாட்டாக இருந்தால் கூட மிருதங்க சவுண்டு காது கேட்கலன்றோம். அந்த சான்ஸே கொடுக்கப்படாது நம்ம. ராமச்சந்திர ரகுவீராம் ராமச்சந்திர நதீரா ராமச்சந்திர ரகுவீராம் ராமச்சந்திர ரகுவீரா ராமச்சந்திர நதீரா ராமச்சந்த ரகுராம ராமச்சந்த பருந்தாம ராமச்சந்த ரகுராம ராமச்சந்த பருந்தாம ராமச்சந்த ரகுராம ராமச்சந்த பருந்தாம ராமச்சந்த ரகுராம ராமச்சந்த ரகுநாதன் ராமச்சந்த ஜெகநாதன் ராமச்சந்த ரகுநாதன் ராமச்சந்த ஜெகநாதன் ராமச்சந்த ரகுநாதன் ராமச்சந்த ஜெகநாதன் ராமச்சந்த ரகுநாதன்
ராமச்சந்திர மம பந்தோம் ராமச்சந்திர தயா சிந்தோ ராமச்சந்திர மம பந்தோம் ராமச்சந்திர தயா சிந்தோ ரகுவீரா ரகுராம ரகுநாத மம பந்தோம் மம பந்தோ மம பந்தோ மம பந்தோ தியாகேசா தியாகேசா இவ்வளவு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், நீயும் என் வழிக்கு வருவியான்னு பார்த்தேன். சரி, ஆனா அது சரியா வராது. சரி, இப்போ ஒரு முடிவோட வந்துட்டேன். என்ன முடிவு? நீங்க என் வழிக்கு வரீங்களா? எது? நீங்க என் வழிக்கு வர போறீங்களா? இல்ல, இது வேற வழி. என்ன வழி? அப்பா கொடுத்த வீட்டை ரெண்டா பிரிச்சுடுவோம். ரெண்டா? ஆமா, அப்பதான் நீ சரியா பட்டு வருவ. வீட்டை மட்டும் பிரிக்க வேண்டாம், வேற என்ன வேணா பண்ணுங்க, வீட்டை பிரிக்காதீங்க. ஏன்னா ராமர் உற்சவம் தான் நடக்கிறது. வீடு பிரிச்சா சின்ன வீடா போயிடும், பாரதம் எல்லாம் வரமேட்டா. அப்புறம் நான் என் குடும்பத்தோட இந்த பக்கம் இருக்கேன், நீ உன் குடும்பத்தை பாத்துக்கோ, நான் என் குடும்பத்தை பாத்துக்கிறேன். இதான் சரியா வரும். நான் மட்டும் தான் இருந்துருவேன்னா ராமரை பார்க்க எல்லாரும் வருவானா? அந்த ராமர் உன் கூட இருக்கார். அதான் ராமரை வச்சுன்னு தானே இருக்க போற. அப்புறம் எதுக்கு உற்சவம் பண்ணணும்னா? எல்லாம் பண்ணலாம், இருக்கிற இடத்துல பண்ணு. ராமர் என்ன பெரிய இடமா கேட்டாரு? இல்லையே, இருக்கிற இடத்துல பண்ணு. இதுக்கு மேல எனக்கு பொறுமை கிடையாது. நீ திருந்திர வழியா காணோம். சித்த கேளுங்க, என்ன இவ்வளவு பெரிய இடத்துல உற்சவம் பண்ற இல்லையா? இதுலயே பாதி பேர் கீழே உட்காந்துருக்க மாமா, இடம் இல்லைன்னு. அப்ப சின்ன உற்சவத்துல பண்ணா எப்படி இடம் போறோம் மாமா? விதனைக்கு கும்பல் அதிகமாயிட்டே இருக்கு மாமா. அந்த மாதிரி ரம்பாத்திலயும் அண்ணா இடம் நிறைய வேணும். ராமர் உற்சவம் அண்ணா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். இதுல இல்ல, ஒரே வழி, வீட்டை ரெண்டா பிரிக்கிறோம். நீ அந்த பக்கம், நான் இந்த பக்கம், சரியா போச்சு. நீ உன் வேலைய பாரு, நான் என் வழிய பாத்துக்கிறேன். அவ்வளவுதான், விடு. ராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயும் சீதாபதிம் ரகுகுலாங்மய ரத்னதீபம் ஆஜானுபாகும் அரவிந்ததளாய தாட்சம் ராமம் நிசாசர விநாசகரம் நமாமி ராகவம் நமாமி தசரதாத்மஜம் நமாமி அப்ரமேயம் நமாமி சீதாபதிம் நமாமி ரகுகுலாங்வய ரத்னதீபம் நமாமி ஆஜானுபாகும் நமாமி அரவிந்ததளாய தாட்சம் நமாமி நமாமி நிசாசர விநாசகரம் நமாமி. ராமா, எவ்வளவு கோடி நாமா அப்ப கணக்கு வச்சுக்காதேன்னு சொல்லிட்டான். வச்சுக்கல ராமா, ஆனா கண்டிப்பா ராம தரிசனம் கொடுப்பார்னு சொன்ன. எவ்வளவு ராமா சொன்னேன்னு தெரியாது. தரிசனம் கொடுக்க மாட்டியா ராமா? ஒரு நாள் கூட உன் தரிசனம் கிடைக்காதா ராமா? யாரும் கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேக்குறது. பால கனகமய சீல சுஜல மய சேல சுஜல பரிபா
பால ஸ்ரீராம லோலா பால கனகமய சீல சுஜல பரிபால ஸ்ரீராம லோல திரிபுத சரதாலமூர்த்திக்க வனமால ராரா Vara Devati Deva Vara Devati Deva Vara Devati Deva Rara Mahalu Baba ஹாலில் கடிகாரம் மாட்டாட்டாக பாடிகிட்டே இருப்பேன். கடிகாரத்தை மாட்டிட்டேன். 7 மணிக்கெல்லாம் பதினே முடிக்கணுமே கால் பாட்டு அரை பாட்டு முக்கால் பாட்டுன்னு நானும் பாடிட்டுருக்கேன். ராமா ராம் ராம் தேவாதி தேவா. எங்கள் அப்பா சொன்னார் நீ மாட்டு ராம் ராம் சொல்லின்றி ஒரு நாள் ராம தரிசனம் கொடுப்பான்னார். ஆனால் சீதா பிராட்டியோட தரிசனம் கொடுப்பேன் நான் எதிர்பார்க்கல. ராமா நான் நித்தியம் டோலோசவம் பண்ணுவேன், உன் படத்தை வச்சு பண்ணுவேன். இன்றைக்கி நீனே வந்திருக்க, உனக்கு நான் பண்ணட்டுமா? உட்காந்துக்கும் சங்கோஜம் வேண்டாம். நீ ராமர் தான், ஏகாந்தமா தான், எங்காத்தில் தான் இருக்க, யாரு பார்க்க போற? ஹுச்சரிக்கார பச்சபில்லோடி கல்ல பாலித மனசோரூலனு ஒரே உருவா பால் சாப்பிடுறேன். ஆரக்கும் பவே ஆரக்கும் பவே
ஜனக்கர் குமாரத்தி சீதம்மா கைப்பட்டா இந்த பால் எவ்வளவு பவித்திரமா இருக்குமோ அப்பேற்பட்ட பவித்திரமான பால் சித்த சூடா இருக்கிறாமா நீ அப்புறம் சாப்பிடல விட்டு பூசைய தனையா ஜெயதி மஞ்சி மட்டு பூலன் சூதல ராஜமான்ஜராஜு பிரேம என்ன பார்க்க நடந்து கால் வலிக்குமே ராமா உனக்கு கால் வலிக்கிறதா சித்தம்மா கால் வலிக்கிறதா வலிக்கலையா வலிக்கிறதா ராமா சிராமா ஜெய ஜெய சீதாய மனோரண காருண்ய சாகர கருணாலி ஜெய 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 காலை பிடிச்சு விட்டுமா ராரா ராஜகுமார சித்தம்மா இங்க ரெண்டு பேரும் காட்டில் இருக்கும்போது பூ போட்டு விளையாடினாலுமே எனக்கு சில ஒரே விதாட்டு எங்க ஆத்துல விளையாடி காமிங்களே நின்னுக்கிறீங்களா நின்னுக்கோங்க ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அங்க ஆடுவே இல்லாமே நீங்க ரெண்டு பேரும் தூக்கி போட்டு பிடிச்சு பிடிச்சு பந்து மாறி விளையாடுவாளமே எனக்கு விளையாடி காமிங்களே பாலுரோ சக்கல்ல ஜன்னல் ஸ்ரீராமுனு இங்க ரொம்ப நேரம் விளையாடி ரொம்ப நேரம் சாப்பிட்டுட்டு பேர் ரொம்ப கலப்பால் பேர் வாங்க தூங்கலாம் படுத்துக்கோ ராமா சையால பாட்டலனும் சத்சார்வ பௌமாகம் சார்வ பௌமா சத்சார்வ பௌமா உய்யாலலுக்கவை ஜோ ஜோ ரவி சசி நயன ராம ஜோ
பணி வர மிருதுதர பாஷா ராமம் ஜோ மஞ்சூள வேஷா ஒன்று செய்யுங்கோ, இந்த பாலை கையோடு எடுத்துன்னு போயிடுங்கோ. சூடு ஆறுனப்புறமா நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கோ ராமா. எங்கள் காலத்தில் பால் சாப்பிட போனால் எனக்கு கஷ்டமாக இருக்கும் ராமா. இல்லை விட்டு போகாத ராமா, ராமா இல்லை விட்டு போகாத ராமா, ராமா என்னை விட்டு போகாத ராமா, ராமா என் குடியே இரு ராமா. ராமா நீ ஒரு மணி நேரம் நீ சந்தோஷமா இருந்த ராமா, எங்க அப்பா சொன்னாலே தர்சனம் கொடுப்பானாலே ராமா, என்னை விட்டு போகாத ராமா, ராமா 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 ராமா. புரிஞ்சிக்கல தியாகேசன், அவனை என்ன ராமனை பார்க்க வேண்டான்னு சொன்னேன், ராமனையும் பார்த்துண்டு லௌகீக வாழ்க்கையையும் பார்க்கணும்னு சொல்றேன். ஆனா புரிஞ்சிக்கல, இதுக்கு ஒரே வழி இந்த ராமர் இங்க இருக்கிறதுனால தானே. இந்த ராமா, இந்த ராமரிய இல்லாம பண்ணிட்டா ராமா பார்த்துருவோம், அதுவும் என்னதான் ஆறுதுன்னு. ராமா கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திட்ட நரசார்த்தூல கர்த்தவியம் தெய்வம் உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த உத்திட்ட கருடத்வஜா உத்திட்ட கமலா காந்தா திரைலோக்கியம் மங்களம். ராமா ஏ ராமரை காணுமே, ஏ ராமர் இங்கே தானே வச்சுட்டு ராத்திரி தோலோசம் பண்ணி இங்கே படுக்க போனார். ஏ ராமா மாமா ஏ ராமரை பார்த்தேலாம் மாமா, ஏ ராமரை பார்த்தேலாம் மாமா, ஏ ராமரை பார்த்தேலாம் மாமா, ஏ ராமர் பார்த்தேலாம், ஏ ராமர் எங்கள் அப்பா பூஜை பண்ண ராமர் மாமா, ஏ ராமரை பார்த்தேலாம் ஆத்துல வச்சுருந்தே மாமா, நீங்கள் எங்கேயா பார்த்தீங்களா மாமா, எங்கள் அத்து ராமர் ராமா எங்கள் அத்தா நீங்கள் பார்த்தா சொல்லுங்க மாமா, ராமர் காணுமாமா, ராமர் காணுமாமா, ராமர் காணுமாமா. சுந்தர வதனா எப்படி இருப்பான் தெரியுமா, அவ்வளோ அழகான மூஞ்சி சுலப குணாலயா, அந்த குணங்கள் சிங்கார ரசிகா சித்தஜன வர்சலா காமித பலதா கமல நயனா காருண்யமூர்த்தே கோதண்ட பாணே மங்கள விக்ரகா மணிமய பூஷணா மஞ்சுள பாஷனா மந்தஸ்மிதாதரா லக்ஷ்மணாக்ரஜா லக்ஷ்மீரமணா லலித குணாலயா அதிலாவண்ய ரூபாராமா. அப்பா ராமர் எங்கிட்ட கொடுத்த உடனே பிராணன் போச்சு, ஆனா ராமர் தொலைஞ்சு போய் என் பிராணன் போகாம இருக்க, அவர் எங்கையில கொடுத்தா பிராணன் போச்சு, ஆனா நான் ராமர் தொலைஞ்சு நிற்கிறேன். ராமரை காணுமே, ஏ ராம மாமா எங்க பார்த்தீங்களா ஆமா, அங்க ஆத்தங்கரை ஓரமா ஆத்துல ஏதோ மிதந்துட்டு இருக்குன்னு சொல்றா. ராமர் ராமர் தான் நினைக்கிறேன், ஆமா போய் பாரு சட்டுன்னு பாரு. ஏ ராமரா காட்டலியா கண்டு கொண்டீரோ ஸ்ரீராமுடு கட்டு கொண்டீரோ கட்டு கொண்டீரோ
எப்போ இங்கே வெளியில் கிளம்பிட்டியோ இந்த இடம் உனக்கு வேண்டாம். நம்ம குழம்பலாம். எங்கட்டுறோம்னா நீ வா. உனக்கு இந்த இடம் இருக்க பிடிக்கல, ஒரே இடத்துல இருந்து உனக்கு ஒன்றும் பிடிக்கல. நம்ம நேராக திருப்பதி போகலாம். வரியா? வா. கோவிந்த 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 கோவிந்த. என்னது தர போட்டிருக்கா? ஏறாமா. எனக்கு தர போடலாம், உனக்கே போட்டிருக்கா? சுவாமியை பார்க்க முடியாதா? தரதிய கதாரா சுவாமி, தரதிய சுவாமி, தரதிய தர தருதுட்டா. பாடின உடனே தர தருதுட்டா. அங்க பாருங்க திருப்பதி பெருமா. கோவிந்தா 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 கோவிந்தா. நம்ம தர திறக்க மாட்டா கேட்ட உடனே ராமரை பார்க்கணும்னு அவருக்கு ஆசையா இருந்தது, பார்த்துட்டான். நம்ம நேரா ராமேஸ்வரம் போலாம். தனுஷ்கோடி, தனுஷ்கோடி ராமேஸ்வரத்துல போய் பார்க்கணும்ன்ற? தனுஷ்கோடியில, தனுஷ்கோடியில. ஆமா. சரி, எல்லாம் பைத்தியம் மாதிரி காசு செலவச்சுட்டு தனுஷ்கோடியில் போய் பார்க்கணும். தனுஷ்கோடியில் ஸ்நானம் பண்ணால் புண்ணியம்பா. நீங்கள் பேர் கேளு மாமா, தனுஷ்கோடி இல்லையா? நல்ல மாமா. நீங்கள்? ரொம்ப நல்ல மாமா. ராமேஸ்வரம் போகணும், ராமேஸ்வரம் போகணும், தனுஷ்கோடி போகணும்பா இல்லையா மாமி? இது என்னது மாமி? இது இது தனுஷ். தனுஷோட கோடி எங்கே இருக்கு மாமி? மொனை எங்கே இருக்கு? மொனை மொனை எங்க இருக்கு? கீழே எங்க இருக்கு? கோட்டி நதிலு தனுஷ்கோடியிலும் கோடி நதிகள். தனுஷோட கோடி எங்க இருக்கோ அங்க இருக்கு தனுஷோட கோடி. ராமர் பாதம் அங்க ஒரு உதர்ணி ஜலத்தை ஊட்டி அதை தலையில போச்சுண்டா. கோட்டி நதிலு தனுஷ்கோடியிலு கோடி நதிலு. ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, ரெண்டு நிமிஷத்துக்குள்ள பத்து பாட்டு பாடணும். சும்மா ஒவ்வொரு பாட்டுக்கு முத்திரை கோர்வா எல்லாம் கொடுத்துருந்தா எனக்கு ஒத்து வருது. தனுஷ்கோடி முடிஞ்சு போயிட்டு இருந்தார். போயிட்டு இருந்தா ஒரு காட்டில் ஒரு திருட வந்தான். திருட வந்து இவர் கையில மூட்டையெல்லாம் வச்சுருக்காரு, என்னமோ இருக்குமேன்னு இவர் முன்னாடி வந்து நிற்கிறான். இவர் வரார், பின்னாடி பார்க்கறான். தோல் கண்டார் தோளே கண்டார் தொடுமலர் கமல மன்னதாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் மத்தே வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவனை முடிய கண்டார் மைவண்ணனர் குஞ்சு குழல் பின்தாழ மகரம் சேர்குழை இருபால் இறங்கியாட கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கடலை படியும் மடியும் மக்தே அவ்வண்ணத்து அவர் நிலைமை கண்டும். யாருப்பா? உங்ககிட்ட நிறைய பொருள் இருக்கும்னு நினைச்சுன்னு வந்தேன். நீ உன் கையில இருக்கிற பொருளை சொல்ற, ஆனா உன் பின்னாடி ரெண்டு பேர் கையில வில்லு அம்பு வச்சுட்டு வரா. முன்னாடி வரா சொல்லு, ஒத்துக்கிற பின்னாடி வரமாட்டா. நான் உன் கைட்ட வரும்போதெல்லாம் அவ கையில இருந்து அம்ப அடிக்கிற மாதிரி எனக்கு காமிச்சுட்டே இருக்கா, உனக்கு தெரியலையா? பின்னாடி யாரும் இல்லையே. பின்னாடி யாரும் இல்லையா? மைவண்ணனரும் குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர்குழை இருபால் இறங்கியாட கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும். அப்படி வராளா? ஆமா. உனக்கு தெரியறதா? எனக்கு தெரியறது. எனக்கு தெரியலையே. தோ இப்ப கூட அம்பு நேடுறாளே, நான் உன் பக்கத்துல வரும்போதெல்லாம் கையால அம்பால அடிக்கிற மாதிரி காட்டுறா, என்ன பயமுறுத்துறா, பின்னாடி போ போன்றா. ராமா, இது ஓன்லி இல்லையா? எனக்கு காவலா நீ வரியா? அது சரி, எனக்கு காவலா வந்த நீனு எனக்கு தரிசனம் கொடுக்காம திருடனுக்கு தரிசனம் கொடுக்குறியே, அப்ப எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கா? ஐயா, நீ திருட இல்லையா, நீ புண்ணியம் பண்ணவே. உனக்கு ராம தரிசனம் கிடைச்சிருக்கையா? உனக்கு ராம தரிசனம் கிடைச்சிருக்கு. எனக்கு கிடைக்கலையே ஐயா.
வர வழியிலே கோபாலகிருஷ்ண பாதர் பார்க்கிறார். உபச்சாரம் நான் பாடிட்டேன், உபச்சாரம் பாடி முடிச்சிட்டேன், கோபாலகிருஷ்ண பாதர் பாடிட்டேன். இல்லை இல்லை, திவ்யநாமம் மட்டும்தான் போடணும், எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டேன். ஒரு கணேசாதி தியான ராமாவளி பாடி நேராக திவ்யநாமம் ஆரம்பிச்சிடலாம். பஞ்சபதி ஓவர், உபச்சாரம் ஓவர், இப்போ கோபாலகிருஷ்ண பாதர் ஓவர், தியாகராஜர் மொத்தமாக ஓவர். உன் வேலையில் முக்காவாசி வேலை நான் முடிச்சு கொடுத்துட்டேன். உனக்கு சம்பிரதாயம் எப்படி? நாளைக்கு சம்பிரதாயத்தை மீறினேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஒன்று, ஏன்னா எனக்கு பக்த விஜயம் தான் போட்டிருக்கா, எனக்கு உனக்கு திவ்யநாமம் போட்டிருக்கா. திவ்யநாமம்னா பஞ்சபதி பாடணும், தியானம் பாடணும், பூஜை பண்ணணும், எல்லாத்தையும் உன் சார்பாக நானே பண்ணிட்டேன் உன் பர்மிஷனோட. கோபாலகிருஷ்ண பாதர் பார்த்தார், தியாகராஜர் நமஸ்காரம் பண்ணார். நீங்கள் தானே கோபாலகிருஷ்ண பாதர்? ஆமாம். உத்தமமான சிவபக்தர்? ஆமாம். நீங்கள் நிறையா சிவகீர்த்தனம் பாடியிருக்கீர்கள்? ஆமாம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் ஆபோகியில் ஒரு கீர்த்தனம் கூட பாட, இன்னும் 5 நிமிஷம் பஜனை முடிச்சிருவேன். 5 நிமிஷம் தான் பாவதர் சொல்லிட்டார். 7:05 நீங்கள் ஆற்று கிளம்பலாம், காபி சாப்பிட்டு வரலாம். ஆபோகியில் ஒரு கீர்த்தனம் கூட பாடலையன்னார். அதுக்கு என்ன பாடிட்டா போச்சு, இப்படி தான் இருக்கணும் பாவதெல்லாம். ஆபோகி அடுத்த பஜனையில் பாடுறதெல்லாம் சொல்ல மாட்டார், பாடிட்டா போச்சு. கிருபாநிதி இவரை போல கிடைக்குமோ இந்த ஒரு தரம் சிவச்சிதம்பரம் பரகதிக்கு பேரு புள்ள பள்ள வேண்டுமா, அரிய புலைய பூவ பாதம் அடைந்தே புராண அறிந்து சொல்ல கேட்டோம் கோபால கிருஷ்ண பாகும் சபாபதிக்கு ஒரு தெய்வம் சமானமாகுமா. சிரிச்சார். பக்கத்தில் கோவிந்த வல்லபதாஸ்தர் பிருந்தாவனத்திலிருந்து பெரிய கவிஞர் வந்திருந்தார். அவர் கீத கோவிந்தம் அழகாக பாடுவார். இவர் அவரை பார்த்தார், நீங்கள் கீத கோவிந்தம் பாடுவேலே, எனக்கு ஒரு சொல்ற கீத கோவிந்தம் 8 காலத்தில் பாடுங்க ஒன்று. பாடிதான் போச்சுன்னார். சந்தனு சத்தித நீல களேபர கேளி செல்லம் மணி குண்டல முக்த மது நிக்கரே விலாசினி விலசதி கேளி பரே ராய ஆரிய முக்த மது நிக்கரே பயோதர பரமர நகரின் பரிரப்ய சராகம் கோபவதுரனு காயத்தி காட்சி துதஞ்சித பஞ்சவராகம் ஹரிரிகரன் காப்பி விலாச விலோல விலோச்சன கேளன ஜலித்த மனோஜம் யாயத்தி புத்தவதூரதிக்கம் மதுசூதன் மதன சரோஜம் ஹரிரிக கபி கபோல தள்ளே மிளி தலபி துக்கிம் அபிசுதி மூலே சாரு சுச்சும்பனி கம்பவதி தயி தம்புலத்தை அனுகூலே ஹரிரிக மூந்த கேலி கலா புது கேன சகாச்சிதமும் யமுனாவன கூல் மஞ்சுள மஞ்சுள குஞ்சகதம் விசகர்ஷ கதேனது பூலே ஹரிரிய தாள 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 தர தாள தல தாள தல தாள தல தாள கர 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 தல தாள் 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 கர
Rocks one of them sing. Rajana say Sagaritya Bada Harina Yuvati Prasad Uze Haririya Mubda Vatshu Srishyati Pramuti Chumbati Kamapi Kamapi Ramayati Pashyati Satmita Charudhara Apalam Anugachyati Vama Haririya Sidaya Deva Manita Midaman Pudh Kesava Keli Kesava Keli Kesava Keli Ragasyam Kesava Keli Ragasyam Kesava Keli Ragasyam Kesava Keli Ragasyam Brindavana Vipine Charitam Vitamol Chubhari Yasasyam Adidika Mukta Madhuni Kare Vilasini Vilasati Kheli Bare Adidika Mukta Madhuni Kare Vilasini Vilasati Kheli Bare Adidika Mukta Madhuni Kare Mari Padina Vanne Adi Peta Thyagesh Itta Kalathra Maranda Stavati Barra, Tana Maranda Sirikitan Barra, Rendiberi, Wuna Nikavachar, Tiagraja Munadi Kandar, in the Woru Guna Matum, Tiagraja Bekatinda Sokimat, Matana Ravatila Pro True. The Woru Kitanam in the Woru Gunam, Ebloperi with Bond, Ramara Bathabur Sangi, the Pitamagar, Rendiberi, Karhuchi, Munadi Mutti Putinde. கிராமத்தில் ஒரு நாள் ராத்திரி தங்கறார் அந்த ஊர் கிராமத்தில் ரெண்டு பேர் வயசான தாத்தா பாட்டி அந்த ஊர்ல தங்கணும்னு ஆசைப்படுறா எல்லா வீடும் பூட்டி இருந்தது ஒரு கோவில் திறந்திருந்தது அந்த தாட்டி சொன்னா தாத்தாவை கூட்டி நீங்க கோவில் உள்ள போய் குதிச்சு கதவை திறந்து என்ன ஐஷின் போங்கன்னு சொன்னா தாவ தாத்தா சுவரேறி குதிச்சார் குதிச்ச இடம் பாழங்கிணறு ராத்திரி தாத்தா குதிச்சார் பாழங்கிணறுல விழுந்தார் பிராணன் போயிடுத்து பாட்டி காத்துட்டே இருக்கா தாத்தா வருவார்னு தாத்தா வரல காலங்காத்தால் 5:30 மணிக்கு குருக்கள் வந்தார் பாட்டி வேகமாக ஓடினா சுவாமி எங்கள் ஆத்து மாமா உள்ளே போனார் சேத்த பாருங்கோ அப்படின்னா குருக்கள் எல்லா இடத்துலையும் தேடினார் உங்கள் ஆத்து மாமாவா காணுமேன்னார் எந்த பக்கம் ஏறினார்னார் அதோ அந்த தெக்கண்ட மூலையெல்லாம் ஏறி குதிச்சான்னார் ஐயோ அந்த தெக்கண்ட மூலையில் பாழும் கிணறு இருக்கேமான்னார் ரெண்டு பேருமே பார்த்தா அந்த பாழும் கிணறுல அந்த வயசான பிராமணர் பொணமாக முதக்கிறார் அந்த நேரம் அந்த ஊர் வழியாக தாகேஸ்வர் உஞ்சி ஊர்த்தி வர்றார் ஏ ஜென்ம பாபமு எவ்வரி சாபமு ஸ்ரீராமா ஸ்ரீராமா என் கையே பர்மமா இது நீ கோ தர்மமா ஸ்ரீராமா ஏய் நியாயமானா உனக்கு இது ராமா உனக்கு தர்மமானு தியாகராஜர் பாடினிருக்கார் அந்த பாட்டி நினைக்கிறா நம்ம பாட வேண்டிய பாட்டை யாரோ பாடினிருக்காளே ஏ ஜென்ம பாபமோ எவ்வரி சாபமோ நான் தான பாடணும்னு வேகமாக வந்தா தியாகராஜர் காலில் வந்து விழுந்தா தியாகராஜர் அச்சதை எடுத்தார் பாட்டி தலையில் தூக்கி போட்டார் தீர்க்க சுமங்கலி பவான் ஆசீர்வாதம் பண்ணார் இந்த பாட்டி கதறினா
என்ன போய் தீர்க்க சமங்களை பவாங்கிறீர்களே, எங்க ஆத்து மாமா உயிர் போயிடுத்து, என் பாட்டு நீங்க பாருன்னு வந்தேன், இப்படி பண்றேன்னார் தியாகராஜர் சொன்னார். இது நான் சொன்ன வார்த்தை இல்லை, இந்த நாக்கு ராமநாம ஸ்புடம் போட்ட நாக்கு. இந்த நாக்கிலேருந்து ஒரு வார்த்தை வெளியில வந்தா ராமர் சம்மதம் இல்லாம வெளியில வராது. ராமர் சொன்ன வார்த்தைன்னு சொல்லிட்டே இருக்கார். உள்ளே அந்த குருக்கள் ஓடி வந்தார். மாமி மாமி இங்க வாங்கோ, உங்க தாத்தா உடம்பு அசையிறது அப்படின்னார். போய் பார்த்தா தாத்தாக்கு உயிர் வந்துருது. அதுதான் ராமநாம மகிமை. நேரா திருபையார் வந்தார். புஷ்ய பகுல பஞ்சமி சபேசா ராமர் கூப்பிடுறார், எனக்கு ஒரு சமாதி தோன்று, ராமநாம ஜபம் பண்ண சொல்லு. எந்த க்ஷணம் தம்புரா என் தோல்லேருந்து கீழே விழுறதும் அப்போ நான் ராமர் சரணார்த்தத்தில் போயிட்டேன்னு அர்த்தம். ஏற்பாடு பண்ணினார், ஏற்பாடு பண்ணார், ஊர் பூரா சேர்ந்தது. ராம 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 இத்தியாகேசா.
சரஸ்வதி சண்முகநாத சதாசிவா அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதி பராசக்திபாலயமா ஸ்ரீ நரசிம்மா ஜெய நரசிம்மா ஜெய ஜெய நரசிம்மா ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே Hare Krishna, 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 Hare Hare. Hare Krishna, Hare Krishna, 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 Hare Hare. Vittala, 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 Panduranga. Vittala, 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 प्रणदापि हरदुर्य विक्षणाय भक्तापि चंद्राय वृंदावनेशाय श्रीमत् भक्त कोलाघनाय जय मंगलम नृत्य शुभम मंगलो मंगलो कांतस्मरणे जय जय राम राम नमः पार्वती वदये हर हर महादेव सदा सर्वत्र गोविंद नाम संकीर्तन गोविंद गोविंद बोला पुंडलीक वदये हरि विठ्ठल जय बोल आंजनेय स्वामी नगर जय बोल सद्गुरु स्वामी जय मेल अपने रवि बावदर दिव्य नाम संकीर्तन எல்லார அப்படியே இருந்து दिव्य नाम संकीर्तन இதே மாதிரி ரசிக்கணும் பஜனை பண்ணும்போது கை தட்டினா சுவாமிக்கு பஜனை முடிஞ்ச பண்ணும் கை தட்டினா மாமாக்கு ஒரு பைசா லாபம் கிடையாது ஏன்னா கை தட்டி ஒரு பைசா லாபம் இல்லை ராமான்னு சொல்லும்போது கை தட்டுங்கோ புண்ணியமாக கிடைக்கும்